ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம 6வது சாப்டர் ஆரம்பிக்க போறோம். இல்லையா? அப்ப இப்ப பிரணதி மாதாஜி இந்த மாதாஜி ஜானி மாதாஜி தான் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஜானி மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदामह्यं ददाति स्वभान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुत पदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगणललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाचा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मण हिताय च जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओम कृष्णपदाय विष्णुपदाय कृष्ण प्रेक्षाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन्निधि नामिने। नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा माताजी। ஒரு மிஸ்டேக் இல்ல. யாரு பாட வச்சா? அவன் தானே பாட வச்சா மாதாஜி. நம்ம இல்லன்னு சொல்லணும்ல. இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும். அதை தெரிஞ்சுட்டு அவர் அதுக்கு ஊக்குவிச்சு அதான் மாதாஜி. நம்ம சைட்ல இருந்து வரணும். ஏன்னா நமக்கு அது சொல்லவே வேண்டாம், அவருக்கே தெரியும் நமக்கு எதுல அதுல அவர் இது பண்ண ஒரு விஷயம் போறேன். ஐஸ்வர்யா மாதாஜி படிக்கிறடா, ஸ்டார்ட் பண்றடா? படிக்கிறேங்க மாதாஜி. மாதாஜி இந்த ஸ்டார்டிங் ஸ்லோகா சொல்லிடுறீங்களா? இதா இது படிக்கணுமா? இல்ல மாதாஜி, அந்த நீங்க சொல்லணுமே. மாதாஜி அது கரெக்ட்டா கேக்குறாங்க. ஸ்ரீ பரமாத்மனே நமஹ, அது போல இருக்கு. ஆமாங்க மாதாஜி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. எல்லாரும் எழுதி வச்சுக்கோங்க. ஆக்சுவலி இங்கே நான் எழுத முடியுமா பாக்கணும். ओके श्री ओम श्री कृष्णाय परमात्मने नमः। अथ षष्ठोऽध्यायः आत्मसंयम योगः। हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच अनाश्रितः कर्मबलं कार्यं कर्म करोति यः स सन्न्यासी च योगी च न निरग्निर्न सक्रियः। श्री भगवान उवाच भगवान கூறினார், அனாஸ்ரிதः அடைக்கலமின்றி கர்மபலம் செயலின் பலன் காரியம் கடமை
கர்ம செயல் கரோதி செய்பவன் எவனொருவன் அவன் சந்நியாசி துறவி ச மேலும் யோகி யோகி ச மேலும் ந இல்லை நீ இல்லாத அக்னி நெருப்பு ந இல்லை ச மேலும் ஆக்ரியக கடமையின்றி புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியுமாகிறானே தவிர கேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. பொருளுரை. இந்த அத்தியாயத்தில் 8 அங்கங்களை கொண்ட அஷ்டாங்க யோகத்தினை மனதையும் புலன்களையும் அடக்குவதற்கான வழியாக பகவான் விளக்குகிறார். அதனால் இம்முறை சாதாரண மக்களுக்கு, குறிப்பாக இக்கலியுகத்தில் மிகவும் கடினமானதாகும். இவ்வத்தியாயத்தில் அஷ்டாங்க யோக முறை விளக்கப்பட்டிருப்பினும் கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுதலே கர்மயோகமே சிறந்தது என்று கடவுள் வலியுறுத்துகிறார். தனது குடும்பத்தையும் அவர்களது உடைமைகளையும் பாதுகாப்பதற்காகவே உலகில் உள்ள அனைவரும் செயல்படுகின்றனர். ஆனால் சுயநலமின்றி அது தனிப்பட்ட லாபமாகவும் இருக்கலாம், விரிவடைந்த லாபமாகவும் இருக்கலாம். செயலாற்றுவோர் யாரும் இல்லை. செயலின் பலன்களை அனுபவிக்கும் நோக்கத்தை தவிர்த்து கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதே பக்குவமானதாகும். கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் என்பது ஒவ்வொரு உயிர்வாளிக்கான கடமையாகும். ஏனெனில் உண்மையில் அனைவருமே பகவானது அம்சங்கள். உடலின் அங்கங்கள் முழு உடலின் திருப்திக்காக செயல்படுகின்றன. அவை தமது சுய திருப்திக்காக செயல்படாமல் முழு உடலின் திருப்திக்காக பணியாற்றுகின்றன. அதுபோலவே தனது சுய திருப்திக்காக செயல்படாமல் பகவானின் திருப்திக்காக மட்டுமே செயலாற்றுபவன் பக்குவமான சந்நியாசியும் பக்குவமான யோகியும் ஆவான். சந்நியாசிகள் சில சமயம் எல்லா பௌதிக கடமைகளிலிருந்தும் தாம் விடுதலை பெற்றுவிட்டதாக செயற்கையாக எண்ணிக்கொள்வதால் அக்னி கோத்திர யஜ்ஞங்கள் செய்வதை விட்டு விடுகின்றனர். ஆனால் உண்மையில் அவர்களும் சுயநலவாதிகளே. ஏனெனில் அவர்களின் குறிக்கோள் அருவ பிரம்மனுடன் ஒன்றாவதே. இத்தகைய விருப்பம் சாதாரண பௌதிக விருப்பங்களை விட சிறந்தது என்ற போதிலும் இந்த சுயநலமற்ற விருப்பம் கிடையாது. அதுபோல எல்லா உலக செயல்களையும் நிறுத்திவிட்டு பாதி மூடிய கண்களுடன் யோக பயிற்சி செய்யும் யோகியும் தனது சுயநலத்திற்காக ஏதோ ஒரு திருப்தியை நாடுகிறான். ஆனால் கிருஷ்ண உணர்வின் செயல்படுபவன் எவ்வித சுயநல நோக்கமின்றி பூரணத்தின் திருப்திக்காகவே செயலாற்றுகிறான். கிருஷ்ண பக்தனுக்கு சுய திருப்தியில் எவ்வித அக்கறையும் இல்லை. கிருஷ்ணரது திருப்தியையே அவன் வெற்றியாக கருதுகிறான். எனவே அவனே பக்குவமான சந்நியாசியும் பக்குவமான யோகியும் ஆவான். சந்நியாசத்தின் மிக உயர்ந்த நிலைக்கு இலக்கணமாக திகழும் பகவான் சைத்தன்யர் பின்வருமாறு பிரார்த்தனை செய்கிறார். ந தனம் ந ஜனம் ந சுந்தரிம் கவிதாம் வ ஜகத் ஈஷ காமையே மம ஜென்மானி ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்திர் அனுஹைதுகி வயி. எல்லாம் வல்ல பெருமானே, பொருள் சேர்க்கும் ஆசை எனக்கில்லை, அழகிய பெண்களை அனுபவிக்கும் ஆசை எனக்கில்லை, என்னை பின்பற்றுவோரும் எனக்கு வேண்டாம். பிறவிதோறும் உமக்கு பக்தி தொண்டு ஆற்றுவதற்கான காரணமற்ற கருணையே நான் விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிக்ஷாஷ்டகம்ல இது வருது. உங்களுக்கு ஆக்சுவலி சொல்லி கொடுத்துக்கணும், இப்ப நேரமே இல்லை. ஓகே, இப்ப இதுல என்ன கொடுத்துருக்க, இதுதான் பெஸ்ட்ன்னு. என்னது, கிருஷ்ண உணர்வுல வேலை செய்யும்போது என்னன்னா, கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் என்பது ஓரொரு உழிவாழியும் கடமையாகும். ஏன்னா அதுல என்னன்னாக்கா, ஏனெனில் உண்மையில் அனைவருமே பகவானது அம்சங்கள். அப்ப நம்ம என்னது, உடலின் ஒரு பாட்டு எல்லாம் பகவான்கிட்ட தான் நம்ம வந்திருக்கோம். முழு உடலின் திருப்திக்காக செயல்படுகின்றன. இப்போ ஒரு அங்கமும் என்னன்னாக்கா ஃபுல் உடம்பு திருப்திப்படுத்துறது. இப்ப நம்ம சாப்பாடு சாப்பிடுறோம், வாய் வழியா சாப்பிடுறோம், வயத்துக்கு போறோம். ஆனா எங்க போறது, எங்கெல்லாம் போகணுமோ கரெக்டா அந்த இடத்துக்கு போயிடுறது. ஸோ இது ஒரு அங்கமும் என்னன்னா முழு ஃபுல் பாடியை திருப்திப்படுத்துறது தான் அதெல்லாம் சேர்ந்து வேலை செய்யுது. அதே போல இந்த ஆக்சுவலா எங்க ஸ்டார்ட் பண்ணா அஷ்டாங்க யோக முறை விளக்கு இதுதான் படிக்க போறோம் இந்த 6வது சாப்டர்ல. அது அஷ்டாங்க யோக முறை விளக்கப்பட்டிருப்பினும் கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுறது, தட் இஸ் கர்ம யோகா. நம்ம என்னெல்லாம் கர்மம் பண்றோம், வேலைகள் செய்யறோம் கிருஷ்ண உணர்வுல, அதுதான் சிறந்தது என்று கடவுள் வலியுறுத்துறார்.
அப்புறம் அது ஏன்னாக்கா முதல்ல இருந்தே என்னது பக்தியில தான் இருக்கும். நம்ம இப்ப அஷ்டாங்க யோகா எல்லாம் ரொம்ப பயிற்சி எடுத்து நம்ம லாஸ்ட் சாப்டர்ல கொஞ்சம் லாஸ்ட் பார்த்தோம். ரொம்ப தியானம் பண்ணி மூச்செல்லாம் நிறுத்தி அது ஒரு சிஸ்டமேட்டிக்கா பண்ணின அப்புறம் தியானத்தெல்லாம் மனசெல்லாம் ஒரு நிலைப்படுத்தி எல்லாம் பண்ண அப்புறம் தான் வந்து பகவான் அடையறதுக்கும் ஒரு வழி இருக்கு. அப்படின்னு அதெல்லாம் ரொம்ப கடினம். இட் இஸ் பை பிராக்டிஸ் வரும். அதனால வந்து ரொம்ப கஷ்டம் நமக்கு. அப்ப நமக்கு என்னது இதுதான் நல்லது. இது கர்ம யோகம். பகவானை நினைத்து நம்ம என்ன வேலை செய்யணுமோ அக்கர்ம அளவில் வேலை பண்றோமோ அது ஈஸியா போயிடும். சோ அதுதான் நமக்கு வந்து இது வலியுறுத்து பகவானே சொல்லியிருக்காரு அப்படின்னு. அப்புறம் வந்து இந்த மாதிரி யோகா பண்றவங்களுக்கு என்னன்னாக்கா நல்லா பண்றேன்னு சொல்லிட்டு அதுல ஒரு மாதிரி ஒரு திருப்தி வந்துடும் அவங்களுக்கு. நான் நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு நல்லா சித்தி கிடைத்தது. அது தனிப்பட்ட லாபமாவும் இருக்கலாம், விரிவடைந்த லாபமாவும் இருக்கலாம். தனிப்பட்டனா அவனுக்கு ஏதாவது லாபம் இல்ல, எல்லாருக்கும் உதவறா போல அந்த மாதிரி இருக்கலாம். எனக்கு இப்ப நல்லா வருது, ஐ கேன் ஹெல்ப் அதர்ஸ் சொல்லி கொடுத்து அந்த மாதிரி. சோ இதுல வந்து செயலின் பலன்களை அனுபவிக்கும் நோக்கத்துடன் அவங்க பண்றாங்க. வந்துடும் டியூகோஸ், ஏன்னா முதல்ல வராது. அப்புறம் ஒரு மாதிரி நல்ல ஸ்டேஜ் ஆக என்னது அந்த ஒரு பலன் நோக்கு செயல்கள்ல இறங்கிடுவாங்க. ஒரு திருப்தி, ஒரு ஆர்வம் இன்னும் பண்ணணும் அப்படின்னா. ஆனா இது வந்து கிருஷ்ணா கான்சியஸா நம்ம என்ன பண்றோமோ அதுல இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதே பக்குவமானது. அதுல என்னது செயலின் பலன்களை அனுபவிக்கும் நோக்கத்தை தவிர்த்து கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதே பக்குவ நிலையாகும். கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் என்பது ஒவ்வொரு உயிர்வாழியும் கடமையாகும். ஏனெனில் உண்மையில் அனைவருமே அங்கே பகவானிடத்திலிருந்து வந்தவங்கள் வந்திருக்கோம். அவரோட அம்சம் நாம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த காட். அப்புறம் உடலின் அங்கங்கள் முழு உடலின் திருப்திக்காக செயல்படுகிறது. அவை தமது சுய திருப்திக்காக செயல்படாமல் நம்ம இப்ப எல்லாம் பண்றோம், நம்மளோட திருப்திக்கே இல்ல. நம்ம அது பண்ணினா யூ ஃபீல் நைஸ், ஆனா பகவானை நினைத்துதான் பண்ணணும். சோ நமக்கு வேண்டி நம்ம சுய திருப்திக்காக நம்ம ஒன்றும் பண்றது கிடையாது. இதெல்லாம் உடலின் திருப்திக்காக. இப்போ உடலின் திருப்தினா என்னது, பகவான் தான் இந்த உடலை கொடுத்திருக்கா, இப்போ பகவானை திருப்தி பண்றாரு. அது போலவே தனது சுய திருப்திக்காக செயல்படாமல் பகவானின் திருப்திக்காக மட்டுமே செயலாற்றுபவன் தான் பக்குவமான சன்னியாசி அப்படின்னு போட்டு. அப்புறம் என்ன கொடுத்திருக்கு, அப்புறம் இதுதான் இம்பார்ட்டன்ட். சில சன்னியாசிகள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆஃப்டர் ஒரு சர்டன் ஸ்டேஜ் ஆயிடுச்சுன்னா இந்த அக்னிஹோத்ரா யாகம் எல்லாம் இருக்கும், அது வேண்டாம், ஏன்னா நல்ல பக்குவ நிலை வந்துடுத்து அப்படின்னு நினைக்கிறாங்க. தட் இஸ் ஆல்சோ ராங். அவங்க வந்து விட்டு விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் சுயநலவாதிகளே. ஏனெனில் அவர்களின் குறிக்கோள் அருவ பிரம்மனுடன் ஒன்றாகுவது. அருவ பிரம்மன்னாக்க அதான் அத்வைத்திக் பிரின்சிபல் இது வரும். ஏனெனில் அவர்களின் குறிக்கோள் அருவ பிரம்மனுடன் ஒன்றாகுவதே. இத்தகைய விருப்பம் சாதாரண பௌதிக விருப்பங்களை விட சிறந்தது. ஏன் சிறந்தது, பகவானை அடையறதுக்கு தானே. இருந்தாலும் அதுலயும் ஒரு சுயநலம். ஏன்னா பகவான் கிட்ட போய் ஐக்கியமாறுதுங்கிறது அவரோட கன்செப்ட். அப்ப அதுவும் ஒரு ஆசைதான். சோ அது வந்து பகவான் போயிட்டு பகவானோட இணையறதெல்லாம் நடக்காத காரியம். பகவான் இஸ் ஆல்வேஸ் a separate entity. நம்ம we will always be a human. என்னது இது ஜீவாத்மாவா தான் இருக்கும். பட் அத்வைதிக் பிரின்சிபல் அந்த மாதிரி இல்லை. அவங்க வந்து ஒன்று சேர்றா போல. சோ அது வந்து எகைன் அவரோட புலன் திருப்திக்கு நான் இதெல்லாம் பண்றேன், அப்போ எனக்கு வந்து பகவான் கிட்ட போய் அந்த பிரம்ம இதுல ஐக்கியமாயிடுவேன் அப்படின்னு. இத்தகைய விருப்பம் சாதாரண பௌதிக விருப்பங்களை விட சிறந்தது என்ற போதிலும் இது சுயநலமற்ற விருப்பம் கிடையாது, சுயமுள்ள விருப்பம் தான். அதுபோல எல்லா உலக செயல்களையும் நிறுத்திவிட்டு அத பாதி மூடிய கண்களோட ஏதாவது யோகா பண்றவங்க எல்லாம் புலனெல்லாம் நிறுத்தி மனசெல்லாம் ஒரு நிலைப்படுத்தி அந்த புருவ மத்தியில பாதி மூடிய கண்களுடன் யோக பயிற்சி செய்யும் யோகியும் தனது சுயநலத்திற்காகவே ஏதோ ஒரு திருப்தியை நாடுகிறான். ஆனால் கிருஷ்ண உணர்வில் செயல்படுவான் இவ்வித சுயநல நோக்கமின்றி பூரணத்தை. ஏன்னா அவன் காலையில என்ன பண்றான், பகவானுக்கு எல்லாம் ஆர்த்தி காட்டுறான். அதுல என்ன சுயநலம் என்ன இருக்கு, பகவானுக்கு நான் ஆர்த்தி காட்டுறேன், பகவானுக்கு அலங்காரம் எல்லாம் பண்றேன், பூ போடுறேன், அந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் பகவானுக்கு வேண்டி அப்புறம் ஜப்பா பண்ண உட்காடுறாங்க, ஜப்பா பண்ணுவாங்க, அப்புறம் பாகவதம் படிப்பாங்க. சோ எல்லாமே கிருஷ்ணருக்கு வேண்டிதான், தன்னோட சுயநலத்துக்கு ஒண்ணுமே இருக்காது. சோ அதுதான் பெஸ்ட். Yes, 6.2. ஜானி மாதா படிங்க. இன்னைக்கு ரொம்ப கம்மி பேர் தான் வந்திருக்காங்க. யம் சந்நியாசமிதி பிராகுர் யோகம் தம் வித்தி பாண்டவா நஹ்ய சந்நியஸ்ய சங்கல்போ யோகி பவதி கஷ்டன. யம் எது சந்நியாசம் துறவு, இது இவ்வாறாக பிராகு கூறுகின்றனரோ, யோகம் பரத்துடன் இணைத்தல், தம் அதை வித்தி நீ அறிய வேண்டும், பாண்டவா பாண்டுவின் மகனே, ந என்றுமில்லை, ஹி நிச்சயமாக, அசன்யஸ்ய துறக்காமல், சங்கல்ப சுய திருப்திக்காக,
காண விருப்பம். யோகி யோகி பவதி ஆவது. கஷ்டன எவருமே. பாண்டுவின் மகனே, புலனுகர்ச்சிக்காக இச்சைகளை துறக்காத எவனுமே யோகியாக முடியாது என்பதால் துறவு என்று அறியப்படுவதும் யோகம் பரமனுடையதான தொடர்பும் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும். பொருளுரை. தான் ஒரு ஆத்மா என்பதை உணர்ந்த நிலையில் செயல்படுவதே உண்மையான சந்நியாச யோக அல்லது பக்தி எனப்படும். ஆத்மாவிற்கென்று தனிப்பட்ட சுதந்திரமான அடையாளம் கிடையாது. ஆத்மா முழுமுதற் கடவுளின் நடுநிலை சக்தியாகும். பௌதீக சக்தியால் பிணைக்கப்பட்டிருக்கும் போது அவன் கட்டுண்ட ஆத்மாவாக அறியப்படுகிறான். கிருஷ்ண உணர்வில் இருக்கும்போது, ஆன்மீக சக்தியில் இருக்கும்போது அவன் தனது உண்மையான இயற்கையான வாழ்வில் உள்ளான். எனவே முழு ஞானத்தில் இருப்பவன் எல்லாவித ஜட புலனுகர்ச்சியையும் அறவே நிறுத்தி விடுகிறான். அதாவது எல்லாவித புலனின்ப செயல்களையும் துறந்து விடுகிறான். பௌதிக பற்றுதலிலிருந்து புலன்களை விலக்கும் யோகிகளால் இது பயிலப்படுகிறது. ஆனால் கிருஷ்ண உணர்வினருக்கு கிருஷ்ணரின் தேவைக்காக அல்லாமல் வேறெதிலும் புலன்களை ஈடுபடுத்தும் வாய்ப்பே இல்லை. எனவே கிருஷ்ண உணர்வுடன் ஒரே சமயத்தில் சந்நியாசியும் யோகியும் ஆவான். ஞான யோக முறையில் பரிந்துரைக்கப்படும் ஞானமும் யோக வழிமுறையில் பரிந்துரைக்கப்படும் புலனடக்கமும் கிருஷ்ண உணர்வில் தானாகவே நிறைவேற்றப்படுகின்றன. சுயநல இயற்கையை கொண்ட செயல்களை துறக்காதவரை ஞானமும் யோகமும் பலனற்றவை. ஜீவாத்மா தனது சுயநல ஆசைகள் அனைத்தையும் முழுமையாக துறந்து பரத்தை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதே உண்மையான குறிக்கோளாகும். கிருஷ்ண உணர்வினன் எவ்விதமான சுய இன்பத்திற்கும் ஆசைப்படுவது இல்லை. அவன் எப்போதும் முழுமுதற் கடவுளின் இன்பத்திற்காகவே செயல்படுகிறான். முழுமுதற் கடவுளை பற்றி அறியாதவனோ சுய திருப்தியில் ஈடுபட்டாக வேண்டும். ஏனெனில் செயலின்மை என்ற தளத்தில் யாரும் இருக்க முடியாது. கிருஷ்ண உணர்வின் பயிற்சியினால் எல்லா குறிக்கோளும் பக்குவமாக நிறைவேற்றப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த செயலின்மை, யாருமே ஒரு செயல் பண்ணாம இருக்க முடியாது. செயல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஒண்ணும் பண்ணாம உட்காருன்னா சம்திங் யூ திங்க், மனசால ஒரு மைண்டால் திங்க் பண்ணா அதுவும் ஒரு ஆக்ஷன் தானே. சோ ஏதாவது பண்ணிட்டு தான் இருக்கும். சோ என்ன பண்ண. ஹரே கிருஷ்ணா. அப்ப அவன் வந்து தன்னோட சுயநலத்துக்கு வேண்டி இல்லாம கிருஷ்ணா கான்சியஸ் பீப்புள் என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே கடவுளுடைய திருப்திக்கு முதல்ல அவனுக்கு அதான் அந்த பழக்கம் தான். அவங்க வந்து அப்பதான் ட்ரெயின் பண்ணி விட்டுருவோம். முதல்ல இருந்தே வந்து கிருஷ்ணாவுக்கு வேண்டி ஜபம் பண்ணு, நல்ல ஜபம் பண்ணு, காலையில சீக்கிரம் இருந்த கிருஷ்ணாவை பார்த்துன்னா யூ ஃபீல் நைஸ். ஆனா என்னது, கிருஷ்ணாவோட திருப்திக்கு பண்ண, எல்லாமே கிருஷ்ணாவை நினைத்து பண்ண வச்சோம். ஓகே, நான் ஒரு ஆத்மா என்பதை உணர்ந்த நிலை செயல்படுவதே உண்மையான சன்னியாசி யோகா. கரெக்ட். ஆனா ஆத்மாவிற்கென்று தனிப்பட்ட சுதந்திரம் அடையாளம் கிடையாது. ஆத்மா இதை வந்து திரும்பி அது பிடிக்காது. உண்மையான இயற்கையா வந்து எனவே முழு ஞானத்தில் இருப்பவன் யாரு ஞானியா இருக்கணும், எல்லாவித ஜடப்பும் புலன் நுகர்ச்சி அறவே நிறுத்தி விடுகிறான். அதாவது எல்லாவித புலனின்ப செயல்களையும் துறந்து விடுகிறான். அப்புறம் பௌதிக பற்றுதல் என்றும் அவன் வந்து புலன்களை விளக்கும் யோகிகளாக இது பயிலப்படுகிறது. ஆனால் கிருஷ்ண உணர்வில் என்னது, கிருஷ்ணனுக்கு கிருஷ்ணனை தேவைக்காக அல்லாமல் வேற எதுலயும் அவனுக்கு புலன்கள் அவனுக்கு ஈடுபடுத்த வாய்ப்பே இல்லை. எது எடுத்தாலும் இப்ப சாப்பிடலாம், நல்லா சாப்பிடுவான். ஆனா என்ன, பகவான் ஃபர்ஸ்ட் நிவேதனம் பண்ணிட்டு அப்புறம் அவன் சாப்பிடுவான். சோ அவனுக்கு வந்து அதர்தான் கிருஷ்ணாவை திருப்திப்படுத்த, அதை தவிர வேற ஒரு வேலையை அவனுக்கு வந்து ஒண்ணுமே கண்ணுக்கு தெரியாது. அவன் எது பண்ணாலும் எல்லாம் கிருஷ்ணா உணர்வோட பண்ணுவான். இதுதான் வந்து அப்ப அவன் வந்து ஒரே டைம்ல வந்து ஞானமும் சன்னியாசமும் ஆகிறான், யோகியாவும் ஆகிவிடுறான். ஞான யோக முறையில் பரிந்துரைக்கப்படும் ஞானமும் யோக வழியில் பரிந்துரைக்கப்படும் புலனடக்கமும் கிருஷ்ணா உணர்வில் தானாகவே நிலை பெறுகிறது. சோ அதனால்தான் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல வேலை பண்றது இஸ் எனி டைம் பெட்டர் தேன் இந்த மாதிரி யோகா பயிற்சி எல்லாம் பண்றது. கமலாவணி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆருருஷோர் முனேர் யோகம் கர்ம காரணமுச்யதே யோகாரூட சயஸ்தஸ்யைவ சமஹ காரணமுச்யதே. ஆருஷோ யோகத்தை தொடக்கியவன், முனே முனிவனின், யோகம் அஷ்டாங்க யோகம், கர்ம செயல், காரணம் உச்சத்தே கூறப்படுகின்றது. யோக அஷ்டாங்க யோகம் ஆருட செயல் அடைந்தவன், தஸ்ய அவனது, ஏவ நிச்சயமாக, சமக எல்லா பௌதிக செயல்களின் துறவு, காரணம் உச்சதே கூறப்படுகின்றது.
மொழிபெயர்ப்பு அஷ்டாங்க யோக முறையின் புது மாணவனுக்கு செயலே வழியாக கூறப்படுகின்றது. ஆனால் யோகத்தில் முன்னேறுவனுக்கு ஜட செயல்களை துரத்தலே வழியாக கூறப்படுகின்றது. பொருளரை அறத்துடன் ஒருவனை இணைக்கும் முறையே யோகம் எனப்படுகிறது. இதனை உன்னதமான ஆன்மீக உணர்வை அடைவதற்கான ஏணியுடன் ஒப்பிடலாம். இந்த ஏணியானது ஜீவனின் தாழ்ந்த பௌதிக நிலையில் தொடங்கி தூய ஆன்மீக வாழ்வில் பக்குவமான தன்னுணர்வை பெறும் நிலை வரை உயர்கின்றது. வெவ்வேறு ஏற்றங்களுக்கேற்ப இந்த ஏணியின் பல்வேறு படிகள் பல்வேறு பெயர்களால் அறியப்படுகின்றன. ஆனால் மொத்தமாக முழு ஏணியும் சேர்ந்து யோகம் என்று அறியப்படுகின்றது. இதனை ஞான யோகம், தியான யோகம், பக்தி யோகம் என்று 3 பகுதிகளாக பிரிக்கலாம். இந்த ஏணியின் ஆரம்பம் யோக ருருஷு நிலை எனவும் மிக உயர்ந்த படி யோக ரூட எனவும் அழைக்கப்படுகின்றன. அஷ்டாங்க யோக முறையில் பலவித ஆசனங்களின் உதவியுடன் இவை ஏறக்குறைய உடற்பயிற்சிகளை வாழ்க்கையும் பயிற்சியும் ஒழுங்குபடுத்தி தியானத்தில் நுழைவதற்கு செய்யப்படும் ஆரம்ப கால முயற்சிகள் அனைத்தும் பலநோக்கு செயல்களாகவே கருதப்படுகின்றன. இத்தகு செயல்கள் மனதின் பக்குவமான சமநிலைக்கு வழிகாட்டுவதன் மூலம் புலன்களை கட்டுப்படுத்த உதவுகின்றன. ஒருவன் தியான பயிற்சியில் வெற்றி பெறும் போது தொல்லை தரும் மன இயக்கங்கள் அனைத்தையும் முற்றிலுமாக நிறுத்தி விடுகிறான். இருப்பினும் கிருஷ்ண பக்தனை பொறுத்தவரையில் அவன் எப்போதுமே கிருஷ்ணரை நினைத்து கொண்டுள்ளதால் ஆரம்பத்திலிருந்தே தியானத்தின் தளத்தில் நிலை பெற்றுள்ளான். மேலும் கிருஷ்ணரின் தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டிருப்பதால் அவன் எல்லா ஜட செயல்களையும் முற்றிலும் நிறுத்தி விட்டவனாகவே கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. எல்லாத்துலயும் வந்து கம்பேர் பண்றாங்க. எப்படி கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கிறவன் ஆல்ரெடி அவன் அதை பண்ணிட்டு தான் இருக்கான். யோகால வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் வந்து அந்த ஒரு இடத்துல போயிட்டு ஆசனம் அமைத்து அந்த மனசை என்னது தியானத்துல கொண்டு வந்து இவன் பஜன் பண்ணும்போது இவன் நாம ஜபம் சொல்லும் போதே கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கணும் என்னது அதே தியானத்துல தான் இருப்பான், பகவானை நிலையத்துல தான் இருப்பான். சோ ஒன்னும் வேறுபாடு கிடையாது. இவன் வந்து முதல்ல இருந்தே அந்த நிலைக்கு வந்துடுறான் அப்படின்னு. அப்புறம் அந்த படிகள் யோகா ரூட, யோகா ருருக்ஷு. யோகா ருருக்ஷு வந்து கீழ்த்தளம், ஏணியின் ஆரம்ப நிலை வந்து யோகா ருருக்ஷு. அப்புறம் ஒரு படிப்படியா இருக்கும். அதெல்லாம் என்னதையும் போட்டிருக்காங்க. வாழ்க்கை அது வந்து இப்ப வந்து மிக உயர்ந்த படி யோகா ரூட எனவும் அழைக்கப்படுது. அஷ்டாங்க யோகா முறையில் பலவித ஆசனங்களின் உதவியுடன் இவை ஏறக்கூடிய உடல் பயிற்சிகளை அதுவும் சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒரு ஆசனம் இல்லையா, அந்த பத்மாசன், அரைபத்மாசன் என்னெல்லாமோ இருக்கே அதெல்லாம். சோ இதெல்லாமே வந்து உடற்பயிற்சி மாதிரி தான். ஒரு மாதிரி அவ்வளோலாம் யோகானா ஆக்சுவலி என்னது டு பி வித் காட், மத்தலப் பகவான் இது நல்லா நினைத்துண்டு செய்யறது. ஆனா வந்து இது என்னது என்ன ஆயிடுறது யோகானாக்கா நீ ஜென்ரல் பார்த்தீங்கன்னாக்கா அப்புறம் உடம்ப பத்தி உள்ள கவனம் தான் போகும். இப்படி பழகணும், இப்படி பண்ணணும், இந்த காலம் இங்க வைக்கணும், அதுலதான் போகும். இந்த தியானங்கிறதே விட்டு போயிடுறது. சோ ஏறக்குறைய அது வந்து உடற்பயிற்சி மாதிரி தான் ஆயிடுறது. வாழ்க்கையையும் பயிற்சியும் ஒழுங்குபடுத்தி தியானத்தில் நுழைவதற்கு செய்யப்படும் ஆரம்ப கால முயற்சிகள் அனைத்தும் பல நோக்கு செயல்களாவே கருதப்படுகிறது. இப்படி உட்காரு, அப்படி உட்காரு, இப்படி மூச்சு இழு, அப்படி எல்லாமே பல நோக்கு செயல்களை தான் இருக்கும். இத்தகைய செயல்கள் மனதில் பக்குவமான சமநிலைக்கு வழிகாட்டுவதன் மூலம் புலன்களை கட்டுப்பாடு அது உதவுறது. ஆனால் ஒருவன் தியான பயிற்சியில் வெற்றி பெறும்போது தொல்லை தரும் மன இயக்கங்கள் அனைத்தையும் முற்றிலும் நிறுத்தி விடுகிறான். அது ஆனா எவ்வளவு நாள் எடுக்கும், எவ்வளவு நாள்ல நிறைய டைம் எடுக்கும் அவனுக்கு அது பண்றது. இருப்பினும் ஆனா கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ண பக்தனாக அவனை பொறுத்தவரை அவன் எப்பொழுதுமே கிருஷ்ணாவை நினைத்துக் கொண்டுள்ளதால் ஆரம்பத்திலிருந்தே தியானத்துலதான் இருப்பான். அவனுக்கு இது அதனால்தான் வந்து இது சொல்றாங்க, நம்ம இது மாலை ஜபிக்கும் போதும் நல்ல தியானத்துல தான் பண்ணணும். ஆனா அவனும் விட்டு போயிடும். நமக்கு வந்து மனசை திரும்பி திரும்பி எழுத்து வச்சுக்கணும். இல்ல தியானம் பண்ண பகவானை நினைத்துன்னு சொல்லு. எந்த ஸ்லோகம் எங்க அங்க இங்க பார்த்ததுதான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். புக்கு படிச்சுண்டு டிவி பார்த்துட்டு எல்லாம் ஸ்லோகம் சொல்லக்கூடாது. கண்ணை மூடின்னு சொல்லலாம். ஆனா அதுலயே அப்பதான் கண்ணை மூடி சொல்லும்போது அதுலயே ஐக்கியமாயி நம்ம வந்து சொல்லலாம். அப்போ மனசு விட்டு போகும். அப்ப இது என்னது முதல்லயே வந்து கிருஷ்ண பக்தனுக்கு எப்படி முதல்லயே அந்த கண்ட்ரோல் வந்து விடுறது. அவனுக்கு அப்படிதான் தியானம் பண்ணணும், பகவான வந்து பேர் எடுத்துட்டு தியானம் பண்ணணும் முதல்ல இருந்தே அந்த ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். சோ ஆரம்பத்திலிருந்தே தியானத்தின் தளத்தில் நிலை பெற்றுள்ளான். மேலும் கிருஷ்ணரின் தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டு இருப்பதால் தட் இஸ் டிவோஷனல் சர்வீஸ். அவன் எல்லா ஜட செயல்களையும் முற்றிலும் நிறுத்தி எப்ப எடுத்தாலும் பகவானுக்கு நான் அது கைங்கரியம் பண்றேன், இந்த கைங்கரியம் பண்றேன் அப்படியே தான் பார்ப்போம். இது என்னது பௌதி இந்த ஜட மெட்டீரியல் வேர்ல்ட்ல அவனுக்கு ஒண்ணுமே பண்றதுக்கு நேரமே கிடையாது. அவன் டோட்டலி என்க்ராஸ்ட் இன் டூயிங் சர்வீஸ் ஃபார் கிருஷ்ணா அந்த மாதிரி ஆயிடும்.
அடுத்தது யாரு மாதாஜி? கமலாவணி மாதாஜி கூட ராஜேஸ்வரி மாதாஜி படிங்க. यदा हि नेत्रियार्थेषु न कर्मस्वनुषज्यते सर्वसङ्कल्प सन्यासु योगारूढ तदोस्यते यदा எப்போது ஹி நிச்சயமாக ந இல்லை இந்திரிய அரிதேஷு புலனுகர்ச்சியில் ந ஒன்றுமில்லை கர்மசு பலநோக்கு செயல்களில் அனுஷஜதே தேவைப்படுவதற்கான அவசியம் சர்வ சங்கல்ப எல்லா தியான யோகம் பௌதிக இச்சைகளையும் சந்நியாசி துறப்பவன் யோக ஆரூட யோகத்தில் உயர்ந்தவன் ததா அப்போது உசியதே கூறப்படுகிறான். மொழிபெயர்ப்பு எப்போதும் ஒருவன் பல நோக்கு செயல்களில் புலனுணர்ச்சியிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளையும் துறந்த நிலையில் உள்ளானோ அப்போது யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகிறான். பொருளுரை பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் முழுமையாக ஈடுபடும் போது ஒருவன் தன்னில் திருப்தியற்று விளங்குவதால் பல நோக்கு செயல்களிலே உணர்ச்சிகளிலோ அவர் ஈடுபடுவதில்லை. இல்லாவிடில் கண்டிப்பாக புலனுகர்ச்சியில் ஈடுபட்டுதான் ஆக வேண்டும். ஏனெனில் செயலின்றி வாழ்தல் அசாத்தியமானது. கிருஷ்ண உணர்வில் இல்லாவிடில் ஒருவன் குறுகிய சுயநல செயல்களிலோ விரிந்த சுயநல செயல்களிலோ ஈடுபட்டாக வேண்டும். ஆனால் கிருஷ்ணரது திருப்திக்காக எந்த செயலையும் செய்யக்கூடிய கிருஷ்ண உணர்வினன் அதன் மூலம் புலனுணர்ச்சியில் முற்றிலும் விலகியுள்ளான். இந்த உணர்வற்றவனோ யோகேனின் உச்சிப்படிக்கு உயர்த்தப்படுவதற்கு முன்பு ஜட இச்சைகளிலிருந்து தப்ப இயந்திரத்தனமாக முயற்சி செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அதுதான் கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கிறவங்களுக்கு என்னது, அதுல இருந்து பௌதிக பந்தத்துல இருந்து விடுபட்டு நம்ம பகவானை விளைக்கணும், நம்ம வந்து மனசை இருத்திக்கணும், இப்படி உட்காரணும், தியானம் பண்ணணும். அந்த அஷ்டாங்க யோகா எல்லாம் அது ஒரு எக்ஸாம்பிள் இந்த 6 சாப்டர்ல கொடுத்துருக்க. சோ அதையே நம்ம கம்பேர் பண்ணிட்டு இருக்கலாம். சோ அது பண்றது கடினம். ஆனா கிருஷ்ணா உணர்வுல இருக்கிறதுக்கு அதுக்கு வந்து ரைட் ஃப்ரம் டே 1ல இருந்து மனசு நல்லா ஈடுபாடு பண்ணி அவன் பண்றான். ஒரு நிமிஷம் பகவானே அன்பு தொண்டில் முழுமையாக அவன் வந்து அன்பு தொண்டில் முழுமையாக ஈடுபடும் போது ஒருவன் தன்னில் திருப்தியற்று விளங்குவதால் பல நோக்கு செயல்கள் எல்லாம் அவனுக்கு வந்து ஏன்னா இஸ் ஆல்வேஸ் ஹாப்பி. அவனுக்கு எனக்கு என்ன கிடைக்கணும், இது பண்ணினா என்ன கிடைக்கணும் எப்போ வரும், when he is not happy from within. அவன் வந்து இந்த ஜபா பண்ணும்போது நல்ல ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். காலையில இருந்து பகவான் இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆனந்தம். அப்ப அவனுக்கு இன்னும் ஏதோ வேணும்னு அந்த ஆசையே வராது. இஸ் ஆல்ரெடி கண்டென்டட். எப்போ அந்த ஆசை வரும், இன்னும் வேணும், அது வேணும் இது வேணும், எப்போ ஆசை இருக்கும்போது அவனுக்கு ஆசையே இருக்காது. நிறைவா என்னது ஒரு சாந்தியா இருக்கும், அவனுக்கு வந்து திருப்தியா இருக்கும். இல்லாவிடில் கண்டிப்பாக புலனகர்ச்சியில் ஈடுபட்டுதான் ஆக வேண்டும். அந்த மாதிரி ஆயிடும். அப்போ அவன் அவசியமே அவன் புலனகர்ச்சி இதுல வந்து ஈடுபடவே மாட்டான். ஏன்னா செயலின்றி வாழ்தல் அசாத்தியமாகும். ஒரு செயல் பண்ணாம எல்லாம் நம்மளால இருக்க முடியாது. ஏதோ செயல் பண்ணணும். அப்ப கிருஷ்ண உணர்வில் இல்லாவிடில் ஒருவன் குறுகிய சுயநல செயல்களிலோ விரிந்த சுயநலோ குறுகிய சுயநல செயல்களினா தனக்கு வேண்டிய ஏதாவது நல்லது பண்ணலாம் அப்படின்னு, இல்லாட்டா விரிந்த சுயநலம். ஏன்னா இந்த ஒரு சோசியல் இதுல வந்து என்ன சொல்லுவாங்க, அநாதாசிரமத்துக்கு போனேன், அங்க கொடுத்தேன், இது கொடுத்தேன், நான் செஞ்சேன், அப்படி பண்ணுவோம். ஆனா அதுலயும் வந்து பெருமையெல்லாம் கொஞ்சம் ஒட்டிடும். சோ அதெல்லாம் விடுபடணும்னாக்கா ஆனால் கிருஷ்ணர் திருப்திக்காக எந்த செயலையும் செய்யக்கூடிய கிருஷ்ண உணர்வினன் அதன் மூலம் புலனுகர்ச்சியிலிருந்து முற்றிலும் விடுபடுகிறான். அப்புறம் அத்தகைய உணர்வற்றவனோ யோக ஏணியின் உச்சப்படிக்கு உயர்த்தப்படுவதற்கு முன்பு ஜட இச்சைகளை தப்ப இயந்திரமாக முயற்சிக்க அந்த இது இல்லாதவனுக்கு என்னது ஒரு படியா அப்படி ஏறி போனோம். அது கொஞ்சம் அது கஷ்டமா இருக்கும். இயந்திரத்தில் முயற்சி செய்ய வேண்டும். இச்சைகளின் தப்ப இயந்திரத்தனமாக அவன் வந்து that is by force he has to force himself to be detached from material ஆசைகள். அந்த மாதிரி அவனுக்கு இருக்கும். ஆனா நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல அந்த மாதிரி இருப்பாங்க. சாஸ்வதா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படி. உத்தரேதாத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதயேத் ஆத்மைவ ஹ்யாத்மனோ பந்துராத்மைவ ரிபுராத்மனஹ. உத்தரேத் விடுதலை செய்ய வேண்டும், ஆத்மனா மனதால், ஆத்மானம் கட்டுண்ட ஆத்மா, ந என்றுமில்லை ஆத்மானம் கட்டுண்ட ஆத்மா, அவசாத ஏத் இழிநிலையை அடையச் செய்ய, ஆத்மா மனம், ஏவ நிச்சயமாக, ஹி ஐயமின்றி, ஆத்மனக கட்டுண்ட ஆத்மாவின், பந்து நண்பன், ஆத்மா மனம், ஏவ நிச்சயமாக, ரிபு எதிரி, ஆத்மன கட்டுண்ட ஆத்மாவின். மொழிபெயர்ப்பு மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமே ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். பொருளுரை
ஆத்மா எனும் சொல் உபயோகிக்கப்படும் இடத்திற்கு ஏற்ப உடல், மனம், ஆத்மா என வெவ்வேறு பொருள்படும். யோக முறையில் கட்டுண்ட ஆத்மாவும் மனமும் மிகவும் முக்கியமானவை. யோக பயிற்சியின் மையம் மனமே என்பதால் இங்கே ஆத்மா என்பது மனதை குறிக்கின்றது. யோக பயிற்சியின் நோக்கம் மனதை கட்டுப்படுத்துவதும் புனின்பப் பொருள்களின் மீதான பற்றிலிருந்து அதனை விலக்குவதும் ஆகும். அறியாமை என்னும் சகதியிலிருந்து கட்டுண்ட ஆத்மாவை விடுவிக்கும் வகையில் மனதை பயிற்சி செய்ய வேண்டும் என்று இங்கே வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஜடவாழ்வில் உள்ளவன் மனதின் ஆதிக்கத்திற்கும் புலன்களின் ஆதிக்கத்திற்கும் உட்பட்டவன். உண்மை என்னவெனில் ஜட இயற்கையை ஆள விரும்பும் அகங்காரத்துடன் மனம் இணைந்துள்ளதால் தூய ஆத்மா இப்பௌதீக உலகில் சிக்கியுள்ளது. எனவே ஜட இயற்கையின் பளபளப்பினால் கவரப்படாதவாறு மனம் பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். அதன் மூலம் கட்டுண்ட ஆத்மாவை காப்பாற்றலாம். புலனின்ப பொருட்களின் கவர்ச்சியினால் ஒருவன் தன்னை இழிவுபடுத்திக் கொள்ளக்கூடாது. ஒருவன் எந்த அளவிற்கு புலனின்ப பொருட்களால் கவரப்படுகிறானோ அந்த அளவிற்கு அவன் ஜட வாழ்வில் பிணைக்கப்படுகிறான். இணைப்பிலிருந்து விடுபட மனதை கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்துவதே மிகச்சிறந்த வழியாகும். இதனை நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காக ஹி என்னும் சொல் இங்கே உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. மன ஏவ மனுஷ்யானாம் காரணம் பந்த மோக்ஷயோக பந்தாய விஷயாசங்கோ முக்தியை நிர்விஷயம் மனக. மனதின் பந்தத்திற்கும் மோட்சத்திற்கும் மனிதனின் பந்தத்திற்கும் மோட்சத்திற்கும் மனமே காரணம். புலனின்ப பொருள்களின் ஆழ்ந்துள்ள மனம் பந்தத்திற்கும் அவற்றிலிருந்து விலக்கப்பட்ட மனம் மோட்சத்திற்கும் காரணமாகின்றன. அம்ருத பிந்து உபனிஷத் 2. எனவே கிருஷ்ண உணர்வில் எப்போதும் ஈடுபட்டுள்ள மனம் உன்னத மோட்சத்திற்கு காரணமாகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனசோட அடுத்த டாபிக் என்ன வந்திருக்கு? மனசு எப்படி கட்டுப்படுத்தணும். மனசு கட்டுப்படுத்தின்றது அது நம்மளுடைய ஃப்ரெண்ட் ஆயிடும், நண்பனாகும். அது அப்படி கட்டுப்பாட்டுல வைக்கலனாக்கா அது எதிரியாயிடும். சோ ஆத்மாவின் அது நண்பனுமாகும் எதிரியுமாகும். அப்ப நம்ம கையில தான் இருக்கு. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும். மனசு நல்லா கண்ட்ரோல் பண்ணணும். புலன் இன்பத்தை எல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா இந்த மனசு ஷுட் பி வெரி ஸ்ட்ராங். மனசாலதான் அதை கண்ட்ரோல் ஆகும். சோ ஆத்மா எனும் ஒரு சொல் உபயோகப்படும் இடத்திற்கு ஏற்ப உடல், மனமும் ஆத்மா என வெவ்வேறு பொருள். ஓகே, யோக முயற்சியில் கட்டுண்ட ஆத்மாவும் மனமும் மிகவும் முக்கியமானவை. யோக பயிற்சி மையமே மனமே என்பதால் மனசால தான் எல்லாம் கண்ட்ரோல் பண்றான். யோகா பண்ணும்போது எல்லாம் மனசால இந்திரியங்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி உட்கார தோரணை இதெல்லாமே மனசால கண்ட்ரோல் பண்றான். இங்கே ஆத்மா என்பது மனதை குறிக்கிறது. யோக பயிற்சியின் நோக்கம் மனதை கட்டுப்படுத்துவதும் புலனின்ப இருக்கணும் இல்லையா, புலனின்ப பொருள்களின் மீதான பற்றுதல் இருந்து அதனை விளக்குவதும் ஆகும். மெயினா என்னது, மனதை கண்ட்ரோல் பண்ணோம்னா என்னது, புலனின்ப பொருள்ல இருந்து விலகணும். அப்பதான் அதுக்கு வேண்டிதான் மனசை நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டாட்டா. அது புலனின்ப இது என்னது அனுபவிக்கணும்னா மனசை கண்ட்ரோலே பண்ண வேண்டாமே. அது மட்டும் நம்ம மெயின்டே இருக்கோம். நம்ம என்னது புலன் எல்லாம் அது இது சாப்பிடணும், அது பார்க்கணும், எல்லாம் அது மட்டும் மேய ஆரம்பிச்சிடும். ஆனா அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு மனம் தான் வேணும். சோ அறியாமை எனும் சகதியில் இருந்து கட்டுண்ட ஆத்மா விடுவிக்கும் வகையில் மனதை பயிற்சி செய்ய வேண்டும். அப்புறம் வேற ஒருத்தருக்கு இங்க ஆத்மா பௌதிக உலகில் சிக்கியுள்ளது. ஓகே, எனவே அடிச்சதை கவரப்படாதவாறு மனம் பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். இதன் மூலம் கட்டுண்ட ஆத்மா காப்பாற்றப்படலாம். ஓகே, நத்திங் மச் திஸ். இப்ப இணைப்புல மெயினா என்ன, ஆத்மா மனத்தை பத்தி சொல்லியிருக்கு. மனத்தை கண்ட்ரோல்ல வச்சிருந்தாங்க. இட் வில் பி எ ஃப்ரெண்ட். இப்பிணைப்புல இருந்து விடுபட மனதை கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்துவதே மிக சிறந்த வழியாகும். அதே இதனை நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவதாக ஹீங்கிற இந்த வேர்டு கொடுத்திருக்காங்க, லெட்டர் கொடுத்திருக்காங்க. இங்க எங்க கொடுத்திருக்கு, ஹீ காரணம் பந்த மோக்ஷாய உபயோகப்பட்டுள்ளது. மேல இந்த இதுல கொடுத்திருக்காங்க. இதுல ஹீன வரும் பந்துரைவ அமேவ ஆத்மைவ பந்துராத்மைவ ரிபுராத்மனः புத்தேராத்மனாத்மானம் நாத்மான ஹி ஐயமின்றி ஹி ஆத்மன. ஹி ஆத்மனோ, அது ஹி ஆத்மனோ, இந்த ஹி ஐயமின்றி அது சொல்லியிருக்காங்க. ஹி எனும் சொல்லு இங்க உபயோகப்பட்டும். ஏன் அதை வலியுறுத்தி இருக்காங்க. இதனை நிச்சயமாக செய்ய வேண்டும். வலியுறுத்தி கண்டிப்பா பண்ணதான் வேணும் அப்படின்னு.
எஸ், அவற்றிலிருந்து விலகுதல் மனம் மோட்சத்திற்கு காரணமாகிறது. அமிர்த பிந்து உபனிஷத். எனவே கிருஷ்ண உணர்வில் எப்பொழுதும் ஈடுபடுத்துள்ள மனம் உன்னத மோட்சத்திற்கு காரணமாகிறது. அப்ப கண்டிப்பா வந்து பகவான் இது கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லா பக்தி பண்ணும்போது என்ன மோட்சத்துக்கு அது வழிவகுக்கும். சாஸ்வதா மாதாஜி, சத்யபாமா மாதாஜி வந்துட்டீங்களா? படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. இந்த ஐட்டம்ல படிக்கும், இல்லாட்டா அப்புறம் கொஞ்சம் ஒரு இது ஸ்லோகா போன அப்புறம் படிக்கும். இஃப் யூ ஆர் செட்டில்ட் ஓகே. ஒரு ஸ்லோகா போனதுக்கு அப்புறம் படிக்கிறேன் மாதாஜி. அதான் கேட்டேன். இப்பதான் வந்தல் தோணித்து எனக்கு. ஓகே, ஆமா மாதாஜி. செல்வம் பிரபுஜி படிங்க. हरे कृष्ण माताजी। अंधात्मा आत्मनादश्चेन यो न आत्म एव आत्मनाजित अनात्मनतु शत्रुवे वर्तेते आत्म एव शत्रुवत् बंधु नண்பன் ஆத்மா மனம் ஆத்மன ஜீவனின் தஸ்ய அவனது ஏன எதனால் ஆத்மா மனம் ஏவ நிச்சயமாக ஆத்மனா ஜீவனால் ஜித் வெல்லப்பட்ட அனாத்மன மனதை கட்டுப்படுத்த தவறியவனின் அதனால் சத்ருத்வே விரோதத்தினால் வர்த்தேத அமைகின்றது ஆத்மா ஏவ அந்த மனமே சத்ருவத் விரோதியாக. மொழிபெயர்ப்பு: மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும், ஆனால் அவ்வாறு செய்ய தவறியனுக்கோ அது மிகப்பெரிய விரோதியாகும். பொருளுரை: மனதை நண்பனாக செயல்படும்படி மனிதன் குறிக்கோளை நிறைவேற்றிக் கொள்ள கட்டுப்படுத்துவதே அஷ்டாங்க யோக பயிற்சியின் நோக்கமாகும். மனம் கட்டுப்படுத்தப்படவில்லை எனில் வெறுமே வெளிக்காட்சியாக செய்யப்படும் யோகம் பலனற்ற கால விரயமே. மனதை அடக்க முடியாதவன் எப்போதும் மிகப்பெரிய விரோதியுடன் வாழ்கின்றான். இதனால் அவனது வாழ்வும் நோக்கமும் பாழாகின்றன. உயர்ந்தவனின் கட்டளைகளை செயலாற்றுவதே ஜீவனின் ஆதார நிலையாகும். மனம் வெல்லப்படாத எதிரியாக இருக்கும் வரை காமம், கோபம், பேராசை, மோகம் போன்றவற்றின் கட்டளைகளுக்கு ஒருவன் கீழ்ப்படிய வேண்டியதுதான். ஆனால் மனம் வெல்லப்பட்டு விட்ட பின் அவரது இதயத்திலும் பரமாத்மாவாகவே வீற்றுள்ள முழுமுதற் கடவுளின் ஆணைகளை நிறைவேற்ற அவன் தானாகவே முன்வருவான். உண்மையான யோக பயிற்சி இதயத்தினுள் உள்ள பரமாத்மாவை சந்தித்து அவரது வழிகாட்டுதலை பின்பற்றுவதையும் உள்ளடக்கியதாகும். கிருஷ்ண உணர்வை நேரடியாக மேற்கொள்பவனுக்கு பகவானின் கட்டளைகளிடம் முழுமையாக சரணடைவது என்னும் தன்மை தானாக வந்தடைகிறது. ஹரே கிருஷ்ணா. சோ எப்படி மனது வந்து எப்படி நல்லா கண்ட்ரோல்ல வச்சிருந்தோம்னாக்கா அது நமக்கு ஃப்ரெண்ட் ஆயிடும். ஃப்ரெண்ட்னா இந்த நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் கண்டிப்பா அது வந்து பண்ணி முடிக்கும். சோ அது மாதிரி பண்ணலன்னா இந்த மாதிரி யோகா எல்லாம் பண்றாங்க. அந்த யோகா பண்றதே என்னது, யோகானாலே மனசை வந்து அந்த பகவான்ல நிலை நிறுத்தி பயிற்சி எல்லாம் பண்றதுதான். ஆனா அதுவே பண்ணலனாக்கா இது ஒன்லி வெளி காட்சி தான். அவன் யோகா பண்றான்னு வெளியில வந்து ஒரு நாடகம் ஆடுற பொழுதுதான் இருக்கும். ஹி இஸ் நாட் டூயிங் எனிதிங் ஃபார் யோகா. யோகா பண்ணணும்னா முதல்ல மனசும் புலன்னு நல்லா கண்ட்ரோல்டா இருக்குதான் பண்ண முடியும். பாக்கி அப்படி அது இல்லாம பண்ண சொல்லிய பாடிலி எக்ஸசைஸ் மட்டும் தான் இருக்கும். இது வந்து கால விரயம் தான் அந்த மாதிரி பண்ணும். ஆனா மனதை அடக்க முடியாதவன் எப்பொழுதுமே மிகப்பெரிய விரோதியுடன் வாழ்கிறான். மனம் இழுப்புக்கெல்லாம் அவன் வந்து எஸ்ஆர் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா பெரிய விரோதி தான் அது நமக்கு. இதனால அவனது வாழ்வும் நோக்கமும் பாழகின்றன. உயர்ந்தவரின் கட்டளைகளை அப்படின்னா என்னது, பகவானின் கட்டளைகளை செயலாற்றுவதே ஜீவனின் ஆதார நிலையாகும். நம்மளாம் சர்வீட்டர், ஆல்வேஸ் சப்போஸ் டு டூ சர்வீஸ் டு த லார்ட். அண்ட் பகவான் என்ன சொல்றாரோ அது மாதிரி அந்த கண்டிஷன்ல தான் நம்ம வந்து எல்லாமே செயல்படணும். மனம் வெல்லப்படாத எதிரிகளாக இருக்கும் வரை பாக்கி எல்லாம் இதெல்லாம் ஆரம்பிச்சிடும். மனம் எப்போ நம்ம வந்து லூசா விட்டுட்டோம்னாக்கா காமம், கோபம், பேராசை, மோகம் எல்லாம் அதுக்கு அடுத்தடுத்தா வந்துட்டே இருக்கும். அப்புறம் அவன் வந்து அதுக்கெல்லாம் கீழ்ப்படிய வேண்டியதுதான். ஆனால் மனம் வெல்லப்பட்டு விட்டோம்னாக்கா என்னாகும், அது வந்து பரமாத்மா வீட்டுள்ள முழுமுதற் கடவுளின் ஆணைகளை நிறைவேற்ற அவன் தானாகவே முன் வருவான். அப்ப அந்த மனதை வென்றாயிடுச்சுனாக்கா பகவான் உள்ள பரமாத்மா உட்கார்ந்து என்னெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரோ அதை நமக்கே தெரியும். உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாரு பகவான். அப்புறம் காலையில எழுந்துக்கிறதுல இருந்து சரி, ஜப்பா பண்றதுல இருந்து சரி, எல்லாமே பகவான் ஆஃபர் பண்றது இன்னும் அது இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவோம். அந்த இது பண்ணலாமே, கோயில அதெல்லாம் பண்ணலாம், இப்ப நம்மளும் அது பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அது ஆர்வமும் வரும். நம்ம வந்து ஏன்னா மனசை வந்து இது என்னது வின் ஓவர் பண்ண அப்புறம் நமக்கு இந்த பகவானோட வழியில இது பக்தி பண்றதுல ஒரு கஷ்டம் இருக்காது.
கிருஷ்ண உணர்வை நேரடியாக மேற்கொள்பவனுக்கு பகவானின் கட்டளைகளிடம் முழுமையாக சரணடைவது என்னும் தன்மை தானாகவே வந்துவிடுது. அடுத்து யாரு மாதாஜி? இந்த மாதா படிக்கிறா சத்யபாமா? படிக்கிறேன் மாதாஜி. ஜிதாத்மனக பிரசாந்தச ஜிதாத்மனக பிரசாந்தஸ்ய பரம ஆத்மா சமாஹிதः ஷீத உஷ்ண சுக தூகேஷு ததா மான அபமானயோக. துக்கேஷு சுகம்னா சுகம், துக்கம் துக்கேஷனா துக்கம். அதுதான் மொழிபெயர் மீனிங் படி. ஜிதாத்மனக மனதை வென்றவனின் பிரசாந்தஸ்ய மனதின் மீதான கட்டுப்பாட்டினால் சாந்தி அடைந்தவன் பரமாத்மா சமஜிதக முழுமையாய் அடையப்பட்டு ஷீத குளிர் உஷ்ண வெப்பம் சுகம் துக்கேஷு துக்கத்திலும் ததா மேலும் மானம் அபமானயோக அவமானத்திலும். மொழிபெயர்ப்பு. மனதை வென்றவன் அமைதியை அடைந்து விட்டால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகின்றார். அதற்கு மனிதனுக்கு இன்பம் துன்பம் குளிர் வெப்பம் மானம் அவமானம் எல்லாம் சமமே. பொருளுரை. உண்மையில் எல்லா ஜீவன்களும் பரமாத்மாவாக அனைவரது இதயத்திலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானின் ஆணைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியவர்கள். ஒருவனது மனம் வெளிப்புற மாயாசக்தியால் வழி தவறும் போது அவன் ஜட செயல்களில் பிணைக்கப்படுகிறான். எனவே ஏதேனும் ஒரு போக முறையினால் அவனது மனம் கட்டுப்படுத்தப்பட்டவுடன் அவன் லட்சியத்தை அடைந்தவனாக கருதப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் உயர்ந்தவரின் ஆணைக்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும். உயர் இயற்கையில் மனம் நிலை பெறும் போது பகவானின் ஆணைகளுக்கு உட்படுவதை தவிர ஒருவனுக்கு வேறு வழி இல்லை. மனம் ஏதேனும் ஒரு உயர் ஆணையை ஏற்று அதன்படி நடக்க வேண்டும். மனதை அடக்குவதன் விளைவு என்னவெனில், மாதாஜி எங்க விட்டேன்னு தெரியல மாதாஜி. மனதை அடக்குவதன் விளைவு என்னவெனில் அது தானாகவே பரமாத்மாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படிந்துவிடும். இத்தகு திவ்யமான நிலை கிருஷ்ண உணர்வில் உடனடியாக அடையப்படுவதால் பகவானின் பக்தன் ஜடவாழ்வின் இருமைகளான இன்பம் துன்பம் குளிர் வெப்பம் போன்றவற்றால் பாதிக்கப்படுவதில்லை. இந்நிலையே உண்மையில் சமாதி பரமனில் ஆழ்ந்திருத்தல் எனப்படும். சமாதி லெவல் வரைக்கும் போயிடுவோமா? கிருஷ்ணா கான்சியஸ்ல சமாதி நிலையில எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஆகிவிடுவோம். என்னது உண்மையில எல்லா இதுதான். இப்ப என்ன போட்டிருக்க, வெளிப்புற மாய சக்தியால் வழி தவறும் போது அவன் ஜட சக்திகளையும் பிணைவு ஏதோ ஒரு இது காரியம் பண்ணும். அப்ப ஒரு மனம் நல்ல கண்ட்ரோல் இல்லைன்னா என்ன ஆகும்? ஜட பொருள்ல அவனுக்கு ஈர்ப்பு வந்துடும். சோ அவன் அதை பிணைக்கப்படுறான். அப்போ ஏதோ ஒரு யோகா பண்ணி கிருஷ்ணா சத்தம் வருது. அப்ப ஏதோ யோகா பேருக்கு பண்ணி ஏதேனும் ஒரு யோகா முறையில் அவனது மனம் கட்டுப்பட்டவுடன் அவன் லட்சியத்தை அடைந்தவனாக கருதப்பட வேண்டும். அப்ப அது அவன் ஃபோர்சிபிளி he has to do that. அவன் மனசை கட்டுப்படுத்தணும்னாக்கா இது என்னது புலன் இன்பத்துல இருந்து ஜட உலகத்துல அந்த ஆசையெல்லாம் அவனுக்கு நிறுத்தணும்னாக்கா அவன் நல்ல மனசை கட்டுப்படுத்திட்டு இந்த யோகா பயிற்சியெல்லாம் நல்லா செய்யணும். இந்த யோகா பயிற்சி நாட் சோ ஈஸி. மூச்சை வைக்கிறதும் அது கொஞ்சம் கஷ்டம். மனசை லைட்டு இந்த மாதிரி பண்றோம். உயர்ந்தவரின் ஆணைக்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும். பகவானுடைய ஆணைக்கு நம்ம கட்டுப்பட்டே ஆக வேண்டும். உயர் இயற்கையில் மனம் நிலை நிறுத்தும் போது பகவானின் ஆணைகளுக்கு உட்படுவதை தவிர ஒருவனுக்கு வேறு வழி இல்லை. மனம் ஏதேனும் ஒரு உயர் ஆணையை ஏற்று அதன்படி நடக்கதான் வேணும். மனதை அடக்குவதன் விளைவு என்னது? அது தானாகவே பரமாத்மாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படைந்து. ஆனா இத்தகைய திவ்யமான நிலை கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவர்களுக்கு என்னது? உடனடியாக அடையப்படுவதால் பகவானின் பக்தன் ஜட வாழ்வில் இருமைகள் ஈஸியா வெளிவந்து விடுறான். அவனுக்கு இன்ப துன்பம்ல இருந்தா அதனால நிறைய நம்ம இதை போக போக போகதான் நமக்கு அந்த அனுபவம் வரும். இன்னும் கொஞ்ச நாள் போக போக நமக்கே கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஆனா முன்னாடி எப்படி இருந்தேன், இப்ப எப்படி இருக்கு, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இது இருக்கும், லெவல் ஆஃப் சேஞ்சஸ் வரும். சோ அது மாதிரி அவனுக்கு எல்லாமே துச்சமாயிடும். எல்லாம் பகவானோட இதுல செய்யும் போது இதெல்லாம் என்ன இன்ப துன்பம் என்ன குளிர் வெப்பம் என்ன எல்லாம் சமநிலைக்கு அவன் வந்துருவான். ஏன்னா அவனோட மனசு எங்க இருக்கும்? பரமனில் ஆழ்ந்திருக்கிறதுனால சமாதி நிலைக்கு அவன் போயிடுவான். அடுத்தது யாரு மாதாஜி?
சத்யபாமா மாதாஜி படிச்சாச்சு. வேற யார் இருக்கா? ஒரே ஒரு நிமிஷம். எல்லாரும் படிச்சுட்டா இல்லையா செல்வமணி சத்யபாமா சாஸ்திரம்? அந்த பிரபுஜி வந்துட்டு போனார், வந்தார், ஆனா அவங்க படிக்க முடியாது. ஓகே, ஐஸ்வர்யா மாதாஜி ஆரம்பிச்சு. हरे कृष्णा माता जी। ज्ञान विज्ञान तृप्तात्मा कुडस्थो विजितेन्द्रियः युक्त इत्युच्यते योगी समलोष्ट्राश काञ्चनः। ஞான பெற்ற ஞானத்தாலும் விஞ்ஞான உணர்ந்த ஞானத்தாலும் திருப்தியுற்ற ஆத்மா குடஸ்தா ஆன்மீகத்தில் நிலைத்து விஜித்த இந்திரியக புலனடக்கத்துடன் யுக்தக தன்னுணர்வுக்கு தக்கவனாய் இவ்வாறாக உச்சதே கூறப்படுகின்றது. யோகி சமநிலை கொண்டவன். லோஷ்ட்ர கூழாங்கற்கள், ஆஷ்ம கற்கள், காஞ்சனக தங்கம். ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும் அனுபவ ஞானத்தினாலும் முழு திருப்தி அடையும் போது அவன் தன்னுணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகிறான். அத்தகையோன் உன்னதத்தில் நிலை பெற்று தன்னடக்கத்துடன் உள்ளான். கூழாங்கற்களோ கற்களோ தங்கமோ அவன் அனைத்தையும் சமமாகவே காண்கிறான். பொருளுரை. பரம உண்மையை உணராத புத்தக அறிவு வீணானதாகும். இது பின்வருமாறு கூறப்படுகிறது. அதக ஸ்ரீ கிருஷ்ண நாமாதி ந பவேத் கிராஹ்யம் இந்திரியைஹி சவோன்முகே ஹி ஜிஹ்வாதௌ ஸ்வயம் ஏவ ஸ்புரத்யஹ. ஜடத்தினால் களங்கமுற்ற தனது பலன்களை கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணரின் ஜடத்தினால் களங்கமற்ற தனது புலன்களை கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணரின் நாமம், ரூபம், குணம், லீலை ஆகியவற்றின் திவ்யமான இயற்கையை எவராலும் உணர முடியாது. திவ்யமான பகவத் சேவையில் ஆன்மீக நிறைவை அடையும் போது மட்டுமே பகவானின் நாமம், ரூபம், குணம், லீலை ஆகியவை ஒருவனுக்கு தாமாக வெளிப்படுத்தப்படுகின்றன. பக்தி ரசாமிரத சிந்து 1.2.234. இந்த பகவத்கீதை கிருஷ்ண உணர்வை பற்றிய விஞ்ஞானமாகும். வெறும் ஏட்டறிவினால் யாரும் கிருஷ்ண உணர்வை அடைய முடியாது. ஒருவன் தூய உணர்வுடையவருடன் பழகும் அளவிற்கு அதிர்ஷ்டம் நிறைந்தவனாக இருக்க வேண்டும். தூய பக்தி தொண்டினால் திருப்தியுற்று விளங்கும் கிருஷ்ண உணர்வுடைய நபர் கிருஷ்ணரின் அருளினால் அனுபவ ஞானத்துடன் உள்ளார். அனுபவ ஞானத்தினால் ஒருவன் பக்குவம் அடைகிறான். திவ்ய ஞானத்தை உடையவன் தனது நம்பிக்கையில் திடமாக இருக்க முடியும். ஆனால் வெறும் ஏட்டறிவினை உடையவன் எளிதில் மயங்குவதுடன் மேலோட்டமான முரண்பாடுகளில் குழப்பமும் அடைகிறான். கிருஷ்ணரிடம் சரணடைந்து தன்னை உணர்ந்துள்ள ஆத்மா மட்டுமே உண்மையில் தன்னடக்கம் உடையவனாவான். பௌதிக ஏட்டுக்கல்வியுடன் அவனுக்கு எந்த தொடர்பும் இல்லாததால் அவன் திவ்யமானவன் ஆவான். பிறருக்கு தங்கமாக தோன்றும் ஏட்டறிவும் மன அனுமானமும் அவனை பொறுத்த வரையில் கூழாங்கற்கள் அல்லது கற்களை விட உயர்ந்தவை கிடையாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல இருந்தது அடுத்தது என்ன டாபிக்? ஞானத்தை பார்த்ததுனாக்கா என்னது? பக்தி தான் பெருசு அப்படின்னு. இந்த பக்தி ரசாமிரத சிந்து இதுதான் எனக்கு என்னோட எக்ஸாம்ல வர எனக்கு ஸ்லோகா சொல்லணுமா இருந்தது. அத்தஸ்ரீ கிருஷ்ண நாமாதி இது 4 ஸ்லோகம் சொல்றது, இது ஒன் ஆஃப் த ஸ்லோகம். இது சொல்லி எனக்கு மீனிங்கும் சொல்லணும். இன்னும் அந்த எக்ஸாம் எனக்கு முடியல. இது முடிஞ்சு கிளாஸஸே முடிஞ்சு போயிடுது. இது தனியா வைப்பாங்க. சோ இதெல்லாம் இப்ப என்ன நினைக்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கேன், அப்ப தெரியாது. இப்ப எனக்கு இது பாடமா வந்தப்பறம் தான் ஓஹோ நம்ம படிக்கிற பாடமே இங்க வந்து பாக்குறேன். பக்தி ரசாமிரத சிந்து உங்களுக்கு வரும். இனிமே அடுத்தது இந்த லெவல் 2ல வராது, லெவல் 3ல வரும். சோ பரம உண்மை உணராத பக்த அறிவு, இது புத்தக அறிவு வீணானது. தான் அந்த நாலேஜ். ஞான யோகா பக்தி இல்லாம பகவானை உணராம வெறும் ஞானத்தை என்னது இப்ப வெறும் பகவத்கீதா படிக்கிறோம். இதுக்கு முன்னாடி எப்படிதான் இருந்த ஒரு ஞானம் தான் இருந்தது. பகவத்கீதா ஸ்லோகா சொல்ல தெரியும். அதனால என்ன அதுக்குள்ள என்ன இருக்கு, அதுக்குள்ள இவ்வளவு டீப் மேட்டர் இருக்குன்னு தெரியவே தெரியாது. சோ தட் வாஸ் ஒன்லி ஞானம் தான் பெற்றோம். ஆனா இப்ப எப்படி பக்தியுடன் ஞானம் பெறும்போது அது நல்லா நமக்கு புரிஞ்சு வருது.
அப்புறம் அது அதோட மீனிங் கொடுத்திருக்கு. இந்த பகவத்கீதை கிருஷ்ண உணர்வை பற்றி விஞ்ஞானமும் வெறும் ஏட்டறிவினால் யாரும் கிருஷ்ண உணர்வை அடைய முடியாது. ஒன்றி தூய பக்தி உணர்வுடன், தூய உணர்வுடன் பக்தி உணர்வு பழகும் அளவிற்கு அதிர்ஷ்டம் நிறைந்தவனாக இருக்க வேண்டும். தூய பக்தி தொண்டினால் திருப்தியுற்று விளங்கும் கிருஷ்ண உணர்வுடைய நபர் கிருஷ்ணரின் அருளினால் அனுபவ ஞானத்துடன் உள்ளார். அப்ப அந்த கிருஷ்ணரோட இது வேணும் நமக்கு. கிருஷ்ணருடைய அருள் இருந்தாதான் நமக்கு இதெல்லாம் படிச்சு ஞானத்தையும் பெற முடியும். அது இப்ப ஞானம் பெறறதுக்கு என்ன வேணும்? பேசிக் நமக்கு பக்தியும் வேணும். அனுபவ ஞானத்தினால் ஒருவன் பக்குவம் அடைகிறான். திவ்ய ஞானத்தை உடையவன் தனது நம்பிக்கையில் திடமாக இருக்க முடியும் அப்படின்னு. ஓகே, ஆனா வெறும் ஏட்டறிவு அதுதான் மெயினா. இது இது பத்தி கம்பேர் பண்ணியிருக்காங்க, ஞானமும் பக்தியும். வெறும் ஏட்டறிவினா என்னது? ஞானம். வெறும் ஏட்டறிவினை உடையவன் எளிதில் மயங்குவதுடன் மேலோட்டமான முரண்பாடுகளால் குழப்பம் அடைகிறான். என்ன பண்ணும் எது பண்ணும் தெரியாது. ஏன்னா பக்தி இல்லையே. நம்ம பக்தியில எப்படி என்ன சொல்றாங்களோ கண்ணை மூடிட்டு நம்ம அவ்வளவு ஆனந்தமா அதை ஏற்றுண்டு பண்றோம். ஏன்னா அது நமக்கும் திருப்தி கொடுக்கறது. நம்ம என்ன பண்ணினாலும் நம்ம பகவானுக்கு வேண்டி செய்யறோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு திருப்தியும் வருது. சோ கிருஷ்ணன் சரணடைந்து தன்னை உணர்ந்துள்ள ஆத்மா மட்டுமே உண்மையில் தன்னடக்கம் உடையவனாவான். பௌதிக ஏற்ற கல்வியுடன் அது இதுக்கு சமமே ஆகுது. மாறா என்ன ஆயிடும்? ஞானம் இருந்ததுன்னா என்னது? எனக்கு அவ்வளவு தெரியும், எனக்கு இவ்வளவு ஞானம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கர்வம் தான் வருமே தவிர பக்தியில கர்வமே வராது. ஏன்னா பக்தியில என்ன இருக்கு? நம்ம சர்வீஸ் பண்றோம், பகவானுக்கு வேண்டி சர்வீஸ் பண்றோம். இப்ப அதுலதான் அவன் சர்வேட்டர் ஆஃப் த லார்ட் அந்த மாதிரி இருக்கும்போது அவனுக்கு அந்த திருப்தி இருக்குமே தவிர கர்வம்லாம் வராது. பிறருக்கு தங்கமாக தோன்றும் ஏட்டறிவும் மனக்கற்பனையும் அவனை பொறுத்தவரையில் ஊழாங்கற்களையோ கற்களையும் விட உயர்ந்தவை கிடையாது. அவன் இந்த பக்தியில இருக்கிறவனுக்கு என்னது? இதெல்லாம் ஒரு கூழாங்கற்கள், ஒரு கற்கள் மாதிரிதான். அதனால அவன் அதெல்லாம் கண்டுக்க மாட்டான். ஃபார் ஹிம் பக்தியோட சேவை செய்யறதுதான் அவனுக்கு பெருசா இருக்கும். மாதாஜி படிங்க. எஸ். சுக்ருன் மித்ரார்ய உதாசீன மத்யஸ்தத்வேஷ்ய பந்துஷு சாதுஷ்வபி ச பாபேஷு சமபுத்திர் விசிஷ்யதே. சுக்ருத் இயற்கையான நலன் விரும்பி, மித்ர நண்பர்கள், அரி விரோதிகள், உதாசீன நடுநிலையில் இருப்போன், மத்தியஸ்த சமாதானம் செய்வோர், துவேஷ்ய பொறாமை கொண்டோர், பந்துஷு உறவினர்கள் அல்லது நலன் விரும்பிகள், சாதுக்களிடமும், அப்பி அதுபோன்றே, ச மேலும், பாபேஷு பாபிகளிடமும், சமபுத்தியுடையவன், விசிஷ்யதே மிகவும் முன்னேறியவன். நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்துடன் உண்மை செய்வோர்கள், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனதுடன் நடத்துபவன் மேலும் முன்னேறியவனாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. என்ன முந்தைய பிந்தைய மாதாஜி இது என்ன தப்பு இருக்கும்? நீங்க புக்லையும் படிச்சா இல்லையா? ஆமா, என்ன முந்தைய பிந்தையன்னு போட்டுட்டு விட்டுடுச்சு. என்ன பாக்குறேன் நான். இந்த பாருங்க ஸ்கிரீன்ல உங்க புக்ல இல்ல இல்லையா? அது இல்லையே மாதாஜி. அது புக்க நான் ஒரே வாட்டி பார்த்தேன். நேர்மையான நலன் கருதப்படுகிறான். அவ்வளவுதான். முந்தைய பிந்தைய அது அந்த ப்ளூ அது இல்லவே இல்லை மாதாஜி. அதுதான் நான் பாக்குறேன். சின்னதான் இவ்வளவே தான். மொழிபெயர்ப்பு கரெக்டா தான் இருக்கு, அப்படியே தான் இருக்கு. அதை மிஸ் பண்ணிடலாம். ஓகே, இதுல இது இல்லை மொழிபெயர்ப்பு. இது என்ன சொல்லுவேன், அந்த பொருளுரையே கிடையாது மாதாஜி. அப்ப நீங்க நெக்ஸ்ட் நீங்க எடுத்து விடலாம். ஓகே, சோ இது ஒன்லி ஸ்லோகாவோட மீனிங் மாத்திரம். என்னது? ஓகே. நேர்மையாக நலம் விரும்பிகள், பாசத்துடன் நன்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், இந்த மாதிரி பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரையும் சமமான மனத்துடன். இது நிறைய ஸ்லோக்கால நம்ம படிக்கிறோம். யாரு இந்த மாதிரி சமமா எல்லாரையுமே சமமா நினைக்கிறாங்களோ மனதுடன் நடத்துபவன் மேலும் முன்னேறிய அவன் இன்னமும் நல்ல பக்குவ நிலைக்கு அவன் பக்குவ நிலையில இருக்கான் அப்படின்னு சொல்றான். நிறைய ஸ்லோக்கால வருது. இப்ப இதையும் படிச்சிருங்க. 6.10. யோகி யுக்ஞித சததம் ஆத்மானம் ரஹசி ஸ்திதः ஏகாகீயத சித்தாத்மா நிராஷீர் அபரிக்ருஹ. யோகி ஆன்மீகவாதி யுக்ஞித கிருஷ்ண உணர்வில் கவனம் செலுத்த வேண்டும். யார் பேசுறாங்க மாதாஜி? வேண்டும். சததம் எப்போதும், ஆத்மானம் தன்னை, உடல் மனம் ஆன்மாவினால், ரகசி தனியிடத்தில்,
ஸ்தித இவ்வாறு நிலை பெற்று ஏகாக்கி தனியே யத சித்த ஆத்மா எப்போதும் மனதில் கவனமாக நிராஷி வேறு எதனாலும் கவரப்படாமல் அபரிகிரக உரிமை உணர்விலிருந்து விடுபட்டு யோகியானவன் தனது உடல் மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். பொருளுரை பிரம்மன் பரமாத்மா பரமபுருஷ பகவான் என்னும் 3 நிலைகளில் கிருஷ்ணர் உணரப்படுகிறார். கிருஷ்ண உணர்வு என்றால் பகவானின் திவ்யமான அன்பு தொண்டில் எப்பொழுதும் ஈடுபட்டிருப்பதாகும். ஆனால் அருவ பிரம்மனிடமோ உள்ளிருக்கும் பரமாத்மாவிடமோ பற்றுதல் கொண்டுள்ளவர்களும் ஒரு வகை கிருஷ்ண உணர்வினரே. ஏனெனில் கிருஷ்ணரின் ஆன்மீக ஒளிக்கதிரே அருவ பிரம்மன் என்றும் பரவியிருக்கும் கிருஷ்ணரின் விரிவாங்கமே பரமாத்மா. இவ்வாறாக அருவவாதியும் யோகியும் கூட மறைமுகமாக கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களே. பிரம்மன் மற்றும் பரமாத்மாவின் பொருளை அறிந்திருப்பதால் கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஈடுபட்டிருக்கும் பக்தன் தலை சிறந்த ஆன்மீகவாதி ஆவான். பூரண உண்மையை பற்றி அவனது ஞானம் பக்குவமானதாகும். ஆனால் அருவவாதியும் தியான யோகியும் பக்குவமற்ற கிருஷ்ண உணர்வில் உள்ளனர். இருப்பினும் என்றோ ஒரு நாள் இவர்கள் உயர்ந்த பக்குவ நிலையை அடையக்கூடும் என்பதால் இவர்கள் எல்லோருமே தங்களது குறிப்பிட்ட முயற்சிகளில் இடையராது ஈடுபட்டிருக்கும்படி இங்கு உபதேசிக்கப்படுகின்றனர். ஆன்மீகவாதியின் முதல் கடமை மனதை எப்போதும் கிருஷ்ணரில் நிலைநிறுத்துவதாகும். எப்போதும் கிருஷ்ணரை நினைக்க வேண்டும். அவரை ஒரு கணமும் மறக்க கூடாது. பரமனின் மனதை ஒருமுகப்படுத்துதல் சமாதி எனப்படுகிறது. மனதை ஒருமுகப்படுத்த எப்போதும் தனியிடத்தில் வசித்து வெளிப்புற பொருட்களில் தொல்லைகளை தவிர்க்க வேண்டும். தனது ஆன்மீக உணர்வுகளுக்கு சாதகமானவற்றை ஏற்று பாதகமானவற்றை தவிர்ப்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பக்குவமான மன உறுதியுடன் தன்னை உரிமை உணர்வினுள் பந்தப்படுத்தும் தேவையற்ற ஜட பொருட்களை ஏங்கக்கூடாது. கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஈடுபடும் போது இந்த பக்குவங்களும் எச்சரிக்கைகளும் உரிய முறையில் நிறைவேற்றப்படுகின்றன. ஏனெனில் தனது எனும் உணர்வை தியாகம் செய்வதே நேரடி கிருஷ்ண உணர்வு என்பதால் ஜட உரிமை உணர்வுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஸ்ரீலா ரூப கோஸ்வாமி கிருஷ்ண உணர்வினை பின்வருமாறு வகைப்படுத்துகின்றார். அனாசக்தஸ்ய விஷயான் யதார்ஹம் உபயுஜ்ஞதஹ நிர்பந்த கிருஷ்ண சம்பந்தே யுக்தம் வைராக்யம் உச்யதே. பிராபஞ்சிக கதையா புத்தயா ஹரி சம்பந்தி வஸ்துனஹ முமுக்ஷுபி பரித்யாகோ வைராகியம் பல்கு கத்தியதே. ஒருவன் எதிலும் பற்றுதல் கொள்ளாமல் அதே சமயம் கிருஷ்ணருடன் தொடர்புடைய அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் போது அவன் உரிமை உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் உள்ளான். மறுபுறம் கிருஷ்ணருடான சம்பந்தத்தை அறிந்து கொள்ளாமல் எல்லாவற்றையும் துறப்பவன் துறவில் உரிமை பெற்றவன் அல்லன். பக்தி ரசாமிருத சிந்து 1-2-2-5-5 2-5-6. அனைத்தும் கிருஷ்ணருக்கு சொந்தமானவை என்பதை கிருஷ்ண உணர்வினர் நன்றாக அறிந்துள்ளதால் தன்னுடைய சொத்து என்னும் எண்ணத்திலிருந்து அவன் எப்போதும் விடுபட்டுள்ளான். இதனால் தனக்காக எதையும் அடைவதற்கு அவன் இயங்குவதில்லை. கிருஷ்ண உணர்வுக்கு சாதகமானவற்றை எவ்வாறு ஏற்பது, பாதகமானவற்றை எவ்வாறு நிராகரிப்பது என்பதை அவன் அறிவான். அவன் எப்போதும் திவ்யமானவன் என்பதால் எப்போதுமே ஜட விஷயங்களிலிருந்து விலகியுள்ளான். கிருஷ்ண உணர்வில் இல்லாதவரும் அவனுக்கு செய்வதற்கு ஒன்றும் இல்லை என்பதால் அவன் எப்போதுமே தனியாக இருக்கிறான். எனவே கிருஷ்ண உணர்வில் இருப்பவனே பக்குவமான யோகி ஆவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது என்ன கல்பா? இது ஒன் ஆஃப் த 4 ஸ்லோகாஸ் இந்த அனாசக்தஸ்ய விஷயம் பக்தி ரசாமிருத சிந்து 255 ரிப்பீட் பண்றேன் நான். எனவே ஹரே கிருஷ்ணா. அனாசக்தஸ்ய என்ன மாதாஜி? ஓகே. சோ இது வந்து பகவானின் திவ்ய தொண்டில் தான் அவன் எப்பவுமே ஈடுபட்டு இருக்கான். அதே தான் திரும்பி திரும்பி சொல்லியிருக்கு. 3 நிலை இருக்கு இல்லையா? பிரம்மன், பரமாத்மா, இது பகவான். சோ இந்த வந்து பிரம்மன் என்னது இது போட்டிருக்கு. ஆனால் அருப பிரம்மனிடமோ உள்ளிருக்கும் பரமாத்மாவிடமோ பற்றுதல் கொண்டுள்ளவர்களும் ஒரு வகையில் கிருஷ்ண உணர்வு. ஏன்னா அது பிரம்மன் நிலையம் என்னது பகவானுடைய ஒரு இதுதானே.
ஒரு ஒளி வடிவமா பிரம்மன் இருக்கிறதும் பகவானுடைய ஒரு அம்சம் தான். பரமாத்மா 4 கை ரூபத்துல இருக்கிறதும் ஒரு பகவானோட அம்சம் தான். அப்ப இது பிரம்மனிடம் என்னது அந்த பற்று கொண்டுள்ளவர்களும் என்னது கிருஷ்ணரோட பக்தியில தான் பண்ணிட்டு கிருஷ்ணரை அடையறதுக்கு தான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பரமாத்மாவோடும் அப்படிதான். பரமாத்மா யாரு வந்து வழிபடுறாங்களோ அவங்களோட கிருஷ்ண உணர்வினர் அவளும், பட் இன்டைரக்ட்லி. ஏனெனில் கிருஷ்ணரை ஆன்மீக ஒளிக்கதிரே அருவ பிரம்மன், எங்கும் பரவி இருக்கும் கிருஷ்ணரின் விரிவாங்கமே பரமாத்மா. அப்ப எல்லாமே கிருஷ்ணர் தான். இவ்வாறாக அருவவாதியும் சரி இல்ல யோகி யார் வந்து மனசை எல்லாம் நிறுத்தி பண்றாங்களோ மறைமுகமாக கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களே. பிரம்மன் மற்றும் பரமாத்மாவின் பொருளை அறிந்திருப்பதால் கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஈடுபடுத்திருக்கும் பக்தன் தலை சிறந்த ஆன்மீகவாதிகள். இவாள இன்டைரக்டா பண்றாங்க. நம்ம டைரக்டா கிருஷ்ணாவை வந்து வழிபடும் போது என்னது நேரடியாக நம்ம வந்து ஈடுபட்டு இருக்கிறதுனால பக்தன் அந்த இஸ்கான் அந்த கிருஷ்ண பக்தன் தலை சிறந்த ஆன்மீகவாதியாகும். பூர்ண உண்மையை பற்றி அவனது ஞானம் பக்குவமானதாகும். ஆனால் அருவவாதியம் தியான யோகி யாரு வந்து பரமாத்மாவை வழிபடுறாங்களோ அவங்க பக்குவமற்ற கிருஷ்ண உணர்வில் உள்ள. அதுதான் வித்தியாசம். நம்ம பக்குவமான கிருஷ்ண உணர்வுல இருக்கும், அவங்க வந்து கொஞ்சம் பக்குவம் கம்மியான கிருஷ்ண உணர்வுல இருக்காங்க, பக்குவமற்ற. இருப்பினும் என்றோ ஒரு நாள் இவர்கள் உயர்ந்த பக்குவ நிலையை அடையக்கூடும். அது கொஞ்சம் முயற்சி செய்து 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 வருவாங்க. ஆனா நம்ம எப்படி விடுவிடுன்னு மேல போயிட்டே இருப்போம். இவர்கள் எல்லோருமே தங்கள் குறிப்பிட்ட முயற்சிகளால் இடையராது ஈடுபட்டிருக்கும் போது அவர் இங்கு உபதேசிக்கப்படுகின்றனர். அப்புறம் என்ன பண்றது? எப்போதும் கிருஷ்ணரை நினைக்க வேண்டும், அவரை ஒரு கணமா மறக்க கூடாது. பரமனின் மனதில் ஒரு முகப்படுத்தி சமாதி எனப்படுகிறது. நம்ம வந்து அந்த மாதிரி இதுதான் பண்றோம். நம்ம ஜப்பா பண்ணும்போது ஆல்மோஸ்ட் லைக் சமாதி மாதிரி தான் இருக்கு. நம்ம சொல்றதையே நம்ம இது காதால கேட்கிறோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் மூன்றும் ஒரே நேரத்துல நடக்கிறது. மனதை உள்முகப்படுத்த எப்பொழுதும் தனியிடத்தில் வசித்து வெளிப்புற பொருள்களில் தொல்லைகளிலிருந்து தவிர்க்க வேண்டும். இப்ப நம்ம ஜப்பா பண்ணும்போது என்ன ஆகுது? நம்ம வந்து 4 பேர் கூட இருப்பாங்களா இருக்கும். ஆனா நம்ம ஜப்பா பண்ணும்போது we are all alone ஃபீலிங் தான் வரும். ஏன்னா நம்ம தான் கண்ணை திறந்து பார்க்கவே மாட்டோம். நல்லா கண்ணை மூடின்னு ஜப்பா பண்ணும்போது நம்ம சொல்றதே நம்ம காதுல கேட்கும். பக்கத்துல யாரு என்ன பேசுறாங்க, ஏதாவது சொல்றாங்களா, ஒண்ணுமே நமக்கு தெரியாது. ஸோ ஆஸ் குட் அஸ் நம்ம தனியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எப்போதும் தனி இடத்தில் வசித்து வெளிப்புற பொருள்களின் தொல்லைகளை தவிர்க்க வேண்டும். இப்ப நாம ஜப்பா தட் ஹெல்ப்ஸ் அஸ். தனது ஆன்மீக உணர்வுகளுக்கு சாதகமானவற்றை ஏற்று பாதகமானவற்றை தவிர்க்க வேண்டும். அதை வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பக்குவமான மன உறுதியுடன் தன்னை உரிமை உணர்வு மன உறுதியுடன் என்னது தன்னை உரிமை உணர்வினுள் பந்தப்படுத்தும் தேவையற்ற ஜட பொருள்களை அவன் வந்து ஏற்கக்கூடாது. அதெல்லாம் எடுத்து அனைத்து கிருஷ்ணருக்கு சொந்தமானவை. நம்ம தான் ஒண்ணுமே இல்லையே. நம்ம we are not the proprietor at all. ஓனர்ஷிப்பும் பகவான் தான், ப்ரொப்ரேட்டர் பகவான் தான், எல்லாமே அவருடைய. அதனால நம்ம வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவனுக்கு அவனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அதனால தானே அவன் சர்வீஸ் பண்ணிருக்கான். என்னோடு நினைக்கும் போது அவனுக்கு அந்த இது வராதே. இப்போ ஒரு வேலைக்காரனை மாத்திர வேலை செய்யறான்னா அவனுக்கு கண்டிப்பா தெரியும். இதுல ஒரு வீட்டுல போயிட்டு வேலை செய்யறோம்னாக்கா அவனுக்கு வந்து அந்த வீட்டுல உள்ள பொருள் எல்லாருமே அந்த ஓனர் யாரு, வீட்டுல உள்ள அந்த எஜமானரோ அவர் தான். அப்ப இவனோடுங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ஸோ சர்வீஸ் பண்றதுக்கு ஒரு வேலைக்காரன் வந்தா என்னதான் அவன் பாட்டு சர்வீஸ் பண்ணிட்டு தான் போவோம். பக்தியோட நம்ம வந்து இப்போ இதுல இருக்கோம், ஆன்மீகத்துல இருக்கோம். இப்ப நம்ம என்ன பண்ணோம்? ஆன்மீகத்துல வந்து பக்தியோட பண்ணோம். ஏன்னா ஓனர் யாரு? கிருஷ்ணா. கிருஷ்ணாவோட உலகத்துல நம்ம இருக்கோம். என்ன நம்ம பேர்ல வீடு கட்டினாலும் சரி, எல்லாம் இந்த காத்து சுவாசிக்கிறதே பகவான் வச்சிருக்கிற காத்துல இருந்து தான் நம்ம எடுத்து சுவாசிக்கணும். தண்ணி குடிக்கிறது பகவான் போடுற பிச்சை தான் இதெல்லாம். அப்ப அவனுக்கு வந்து நல்லா தெரியும் கிருஷ்ணர் தான் இதோட வந்து உரிமையாளர். தன்னுடைய நன்றாக அறிந்ததுள்ளதால் தன்னுடைய சொத்து என்னும் எண்ணத்தில் இருந்து அவன் எப்பொழுதுமே விடுபடும். என்னுடையதுங்கிறது அவனுக்கு அந்த இதே கன்செப்டே வராது. எல்லாமே பகவானுடையது அந்த மாதிரி நினைப்பான். அப்புறம் இதனால் தனக்காக எதையும் அடைவதற்கு அவன் எங்குவதும் இல்லை. இப்போ அதான் நம்ம வந்து வீட்டு வேலைக்காரனை விட நம்ம வந்து ஒரு ஃபேக்டரியில வேலை பண்றோம், ஒரு ஆபீஸ்ல வேலை பண்றோம்னாலும் நம்ம யாரோட ஆபீஸ்ல வேலை பண்றோம். அதுல சுகம் துக்கம், அவனுக்கு ஏற்றம் தாழ்வு, அவனுக்கு ப்ராஃபிட் லாஸ், இதெல்லாம் நம்ம வந்து கண்டுக்கவே மாட்டோம். ஏன்னா அது அவனோட கம்பெனி. நம்ம போறோம், அதுக்குள்ள கூலி வாங்குறோம், வந்துடுறோம். அதனால நம்ம வந்து திருப்தியா என்ன வேலை பண்றோமோ அங்க பக்தி இருக்காது. ஏன்னா வந்து பௌதிக உலகத்துல எல்லாம் பக்தி கிடையாது. கடனே வேணாம் சொல்லலாம், கடனே வயத்துக்கு வேண்டி நம்ம பண்ண வேண்டியிருக்கேன்னு சொல்லிட்டு பொறுத்துன்னு பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நமக்கு இந்த ஆன்மீகத்துல எப்படி நல்ல பக்தியோட பகவான் பண்ணி நம்ம சேமிச்சிருக்கோம். இதனால் தனக்காக எதையும் அடைவதற்கு அவனை இயங்குவதில்லை. கிருஷ்ண உணர்வுக்கு சாதகமானவற்றை எவ்வாறு ஏற்பது, பாதகமானவற்றை எவ்வாறு நிராகரிப்பது என்பதை அவன் அறிவான். அவன் எப்பொழுதும் திவ்யமானவன் என்பதால் எப்பொழுதும் ஜட விஷயங்களிலிருந்து விலகியுள்ளான். கிருஷ்ண உணர்வில் இல்லாதவர் அவ எப்படி இருப்பா? அவனுக்கு செய்வதற்கு ஒன்றுமே இல்லை. கிருஷ்ண உணர்வில் இல்லாதுக்கே கிருஷ்ண உணர்வுல செய்யறதுக்கு நிறைய இருக்கு.
அது இல்லாம செய்யறதுக்கு உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை. ஏன்னா எது எடுத்தாலும் கிருஷ்ண உணர்வுகள் தான் பண்ணிட்டு இருப்பான். அப்படி அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது, ஒன்றுமே இல்லை என்பதால் அவன் எப்போதுமே தனியாக இருக்கிறான். எனவே கிருஷ்ண உணர்வில் இருப்பவனே பக்குவமான யோகி அவன். அவன் தனியா இருக்கான்னா என்ன அர்த்தம்? எப்பவுமே இன் ஹிஸ் ஓன் வேர்ல்டு. அவன் கிருஷ்ண உணர்வுல அவன் அதையே திங்க் பண்ணிட்டு அதையே பண்ணும்போது என்னது, அவன் தனியாக தான் இருக்கான். அவன் ஒன்று கூடி யாரு கூடியும் இது என்னது நாட் நெசசரி பிசிக்கலா வந்து பேச மாட்டான், அந்த மாதிரி எண்ணத்துல இல்ல. அவன் எப்பவுமே கிருஷ்ண உணர்வுல அவன் தனியா நினைத்துண்டு அந்த மாதிரி இருப்பான். எஸ் சாணி மாதாஜிக்கு அப்புறம் கமலாவணி மாதாஜி தானே? மாதாஜி, இந்த பிரம்மன், பரமாத்மா, பரம புருஷா அது மூணும் ஒரே கிருஷ்ணர் தானே மாதாஜி? அதை டிஃபரன்ஷியேட் பண்ணி சூரியனோட அந்த இது எக்ஸாம்பிள் கொடுத்தாங்க. சூரியன் இருக்கு, அதோட வெளிச்சம், சூரியன் கதிர்கள், அதுவும் சூரியன் தானே. சூரிய என்னது சன் ரேஸ் சொல்றோம், சன் டிஸ்க் சொல்றோம், சன். இந்த மூன்றுமே என்னது சன் தான். சோ இந்த சன்ங்கிறது ஒரு பகவான் நினைத்தோம்னா, சன்னுடைய இது வட்டம் அதுவும் வந்து பரமாத்மா. அப்புறம் அது வெளிச்சம் சூரிய ஒளி என்னது பிரம்மன். அதான் ஒளி, ஒளி வடிவமா நம்ம வந்து பிரம்மனை அடையிறோம் அப்படின்னு சொல்றாங்களே இந்த வாழலாம் யாரு? அரூபவாதிகள். சோ அவன் கிருஷ்ணரை அடையறாங்க. ஆனா இன்டைரக்ட்லி நம்ம வந்து டைரக்டாவே கிருஷ்ணரை நோக்கி நம்மளோட பயணம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இப்ப கமலாவணி மாதாஜி படிக்கிறா 11 and 12. கமலாவணி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் எடுங்க. படிக்கிறேன். படிங்க. சௌதேஷ பிரதிஷ்டாப்ய ஸ்திரம் ஆசனம் ஆத்மனஹ நாத்யுச்ச சரிதம் நாதி நீசம் சைலாஜின க்ரோஷத்தரம் த்ரைகாக்ரம் மனஹ கிருத்வா யத சித்தேந்திரியக்ரியஹ உபஸ்யாசனே யுஜ்யாத் யோகம் ஆத்ம விசத்தயே. வெரி நைஸ். படி. சுஷௌ தூய்மையான, தேசே இடத்தில், பிரதிஷ்டாப்ய அமைத்தக, ஸ்திரம் நிலையான, ஆசனம் ஆசனத்தில், ஆத்மனக தன்னையே சார்ந்து, ந அல்லாத, அதி மிக, உச்சரிதம் உயரமோ, ந அல்லாத அதி மிக, நீசம் தாழ்வோ, சைல அஜினம் மென்மையான துணியும் மான் தோளும், குஷ தர்பை போல் உத்திரம் முடி, தத்ர இவற்றின் மேல், ஏக அக்ரம் ஒரு முகமான, மனத்தோடு, கிருத்வா இவ்வாறு அமர்ந்து, யதசித்த மனத்தை அடக்கி, இந்திரிய புலன்கள், கிரிய செயல்கள், உபவிஷ்ய அமர்ந்து, ஆசனே ஆசனத்தில், யுஞ்யத் யாத் பயில வேண்டும், யோகம் யோக பயிற்சியை, ஆத்ம இதயத்தை, விஷத்தையே தூய்மைப்படுத்துவதற்காக. மொழிபெயர்ப்பு. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோளாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். பொருளுரை. புனிதமான இடம் என்பது புண்ணிய யாத்திரை தலங்களை குறிக்கிறது. இந்தியாவில் யோகிகள் அனைவரும், ஆன்மீகர்களும் பக்தர்களும் வீட்டை விட்டு வெளியேறி கங்கை, யமுனை போன்ற புண்ணிய நதிகள் ஓடும் அது கொஞ்சம் மறைக்கிடுமா, கொஞ்சம் மறைக்கிது, பிரயாகை, மதுரா, விருந்தாவனம், ரிஷிகேஷ், ஹரித்வார் போன்ற புனித தலங்களை அடைந்து தனிமையில் யோகத்தை பயில்கின்றனர். ஆனால் இது அனைவருக்கும் சாத்தியமானதல்ல. குறிப்பாக மேலை நாட்டினருக்கு மாநகரங்களில் இயங்கும் பெயர் அளவிலான யோக மையங்கள் பௌதீக லாபத்தை சேர்ப்பதில் வேண்டுமானால் வெற்றி பெறலாமே தவிர உண்மையான யோக பயிற்சிக்கு சற்றும் தகுதியற்றவை. தொல்லையிலிருந்து விடுபட்ட மனமும் தன்னடக்கமும் இல்லாத நபர்
தியானத்தை பயில முடியாது. மேலும் தற்போதைய கலியுகத்தில் மக்கள் குறைந்த ஆயுளுடனும் ஆன்மீகத்தில் நாட்டமில்லாமலும் எப்போதும் பற்பல கவலைகளுடனும் வாழ்கின்றனர். எனவே தான் பிருஹன் நாரதிய புராணத்தில் ஆன்மீகத்தை உணர்வதற்கான ஒரே வழி இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பதே என்று கூறப்பட்டுள்ளது. ஹரே ராம ஹரே ராம ஹரே நாம ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமவை கேவலம் கலௌ நாஸ்தியேவ கதிர் அந்நியதா. போலித்தனமும் சச்சரவும் நிறைந்த இக்கலியுகத்தில் விடுதலைக்கான ஒரே வழி இறைவனின் திருநாமத்தை உச்சரிப்பதே. இதை தவிர வேறு கதி இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களுக்கு கரெக்டா இது வந்தது பத்தலாம். இது வந்தது மேலை நாட்டுக்காரர்கள். அவங்களுக்கா எங்க போவாங்க? இங்க கங்கை யமுனை எல்லாம் இங்க ஓடுறது நதிகள்லாம். உங்களை மாதிரி இருக்கிறவங்க எங்க வர முடியும் இல்லையா? அப்போ வந்து போக வேண்டியிருக்கு. புனித இடம் அப்படின்னா என்னது? புண்ணிய யாத்திரை தலங்களை குறிக்கிறது. அப்ப நம்ம இந்தியால நிறைய இருக்கு ஆன்மீகர்கள், பக்தர்கள் இருக்கிற அந்த மாதிரி கங்கை யமுனை அங்கெல்லாம் இருந்திருக்காங்க. புண்ணிய நதிகள் ஓடும் பிரயாகை, மதுரா, விருந்தாவனம், ரிஷிகேஷ், ஹரித்வார், இந்த மாதிரி நிறைய புண்ணிய தலங்கள் நம்ம இந்தியால இருக்கு. ஆனா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ண முடியும்? இப்ப மாதாஜி இருக்கிற போல அந்த மாதிரி தானே அவங்க வந்து. ஆனால் இது அனைவருக்கும் சாத்தியமானது. எல்லாருக்கும் அங்க போயிட்டு யோகா எல்லாம் பயில முடியுமா? நம்மளாம் அது மாதிரி எல்லாம் போக முடியும். எல்லாருக்கும் சாத்தியமாகாது. குறிப்பாக மேலை நம்மளாவது எப்போது நினைச்சா பண்ணா போறதுக்கு ஒரு இதா உண்டு. இந்த மேலை நாட்டுக்காரங்க இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து இங்க வரணும்னா ரொம்ப கஷ்டம். குறிப்பாக மேலை நாட்டினருக்கு மாநகரங்களில் இயங்கும் பேரளவிலான யோகா மையங்கள் தான் அவங்க வந்து டிபெண்ட் பண்ண முடியும். பௌதிக லாபத்தை சேர்ப்பதில் அவங்க வேணா வெற்றி பெறலாமே தவிர ஆத்ம ஞானம் அவங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்க தெரியாது. கையை தூக்க, காலை தூக்கு, மசில் ஸ்டோனிங் அந்த மாதிரி எல்லாம் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிதான் பிசிக்கல் எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுப்பாங்க தவிர ஆனா ஆன்மீகத்துல இந்த மாதிரி யோகா பயிற்சியெல்லாம் அவங்களாலும் சொல்லிக் கொடுக்க முடியாது. யோகா பயிற்சிகள் சற்றும் தகுதியற்றவை. அதெல்லாம் தொல்லையிலிருந்து விடுபட்ட மனமும் தன்னடக்கமும் இல்லாத நபர் தியானத்தை பயிலவே முடியாது. மேலும் தற்போதைய கலியுகத்தில் மக்கள் குறைந்த அறிவுடனும் ஆன்மீகத்தை நாட்டம் இல்லாமலும் எப்பொழுதும் பற்பல கவலைகளுடன் வாழ்கின்றனர். எனவேதான் இந்த பிரஹன்னாரதிய புராணத்துல இந்த ஒரு ஸ்லோகம் எப்பவுமே சொல்லுவான், ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் அப்படின்னா ஹரே நாம சொல்லு, ஹரே நாம சொல்லு, ஹரே நாம சொல்லு. இதை தவிர கேவலம் இதை நல்லா சொல்லி கலோ நாசி, இதை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. கலோ நாஸ்தி ஏவ கதிர் அந்நியதா. ஒரு கதியே கிடையாது நமக்கு. பகவான் நாம சொல்றதுதான் நமக்கு இந்த கலியுகத்துல இருக்குன்னு சொல்லிட்டு பிரஹன்னாரதிய புராணத்திலையும் சொல்லிட்டு. எஸ் 13-14 யார் அடுத்தது? மாதாஜி தான். ராஜேஸ்வரி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி. ஓகே சார், ஓகே படி. சமம் காய சிரோ கிரீவம் சமம் காயேஷு ரோ கிரீவம் தா ரயநசலம் சிரக சம்பிரேஷ்ய நாசிகாக்ரம் ஸ்வம் திஷஸ் ஸ்தானவலோகயன் பிரசாந்தாத்மா விகதபீப் கரக்மசாரி விரதே ஸ்தித மனஸ் சம்யம்ய மச்சதோ யுக்த ஆசீத மத்பரக. சமம் நேராக, காய உடல், சிர தலை, கிரீவம் கழுத்து, தாரையன் நிறுத்தி, அசலம் அசையாமல், சிர ஸ்திரமாக, சம்பிரேஷ்ய பார்வை, நாசிகா மூக்கின், அக்ரம் நுனியில், ஸ்வம் தனது, திஷ எல்லா திசைகளிலும், ச மேலும், அனவலோகயன் பார்க்காமல், பிரசாத்த கிளர்ச்சியின்றி, ஆத்மா மனம், விகதபி பயமின்றி, பிரம்மச்சாரி வரதே பிரம்மசரிய விரதத்துடன், சித நிலையுற்று ஆமா மனதை சம்யம்ய முழுமையாக அடக்கி, மத் என்னிடம் அதாவது கிருஷ்ணரிடம் சித்த மனதை ஒருமுகப்படுத்தி, யுக்த உண்மையான யோகி ஆசீத அமர வேண்டும். மத் என்னை பர இறுதி இலட்சியம். பொழிபெயர்ப்பு: தனது உடல், கழுத்து மற்றும் தலையை நேரடியாக வைத்தமர்ந்து நாசினுனியை ஸ்திரமாக நோக்க வேண்டும். இவ்வாறாக கிளர்ச்சியற்ற அடக்கமாக மனத்துடன் பயமின்றி பிரம்மச்சாரிய விரதத்துடன் இதயத்தினில் உள்ள என் மீது தியானம் செய்து என்னையே வாழ்வின் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும். பொருளுரை: 4 கரங்களை கொண்ட விஷ்ணுவின் உருவில் எல்லோரின் இதயத்திலும் வீற்றுள்ள பரமாத்மாவான கிருஷ்ணரை அறிவதே வாழ்வின் லட்சியமாகும்.
விஷ்ணுவின் இந்த பரமாத்மா உருவை தேடி காண்பதே யோக பயிற்சியின் உண்மையான நோக்கம். வேறெந்த நோக்கமும் கிடையாது. ஒவ்வொருவரும் இதயத்திலும் வீட்டிற்கும் விஷ்ணுமூர்த்தி கிருஷ்ணரின் விரிவங்கமே. இந்த விஷ்ணுமூர்த்தியை உணரும் நோக்கமின்றி போலியான யோகத்தில் ஈடுபட்டிருப்பவன் நிச்சயமாக நேரத்தை வீணடிக்கிறான். கிருஷ்ணரே வாழ்வின் இறுதி குறிக்கோள். இதயத்தினுள் அமைந்துள்ள இந்த விஷ்ணுமூர்த்தி யோக பயிற்சியின் பொருளாவார். இதயத்தில் அமைந்துள்ள இந்த விஷ்ணுமூர்த்தியை காண்பதற்கு ஒருவன் பாலுறவு வாழ்விலிருந்து அறவே விலகி இருக்க வேண்டும். எனவே அவன் வீட்டை விட்டு விலகி மேற்கூறியவாறு அமர்ந்து தனியிடத்தில் வசிக்க வேண்டும். தினமும் வீட்டிலோ வெளியிலோ உடலுறவை அனுபவித்துக் கொண்டு போலியான யோக வகுப்புகளில் பங்கு கொள்பவன் யோகியாகிவிட முடியாது. ஒருவன் மனதை கட்டுப்படுத்தவும் எல்லாவித புனலுணர்ச்சிகளை இவற்றில் பாலுறவே தலையாயதாகும் தவிர்க்கவும் பயிற்சி செய்ய வேண்டும். பெரும் முனிவர் யக்ஞவலகியரால் எழுதப்பட்ட பிரம்மச்சாரிய வீதிகளில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. கர்மணசா மனசா வாசா சர்வாவஸ்தாசு சர்வதா சர்வத்திர சமதுன தியாகோ பிரம்மச்சரியம் பரஷகே. எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் ஒருவன் தனது செயல் பேச்சு மற்றும் மனதால் பாலுறவில் ஈடுபடுவதை தவிர்க்க பிரம்மச்சாரிய விரதம் உதவுகின்றது. பாலுறவில் ஈடுபட்டிருப்பவன் எவனும் முறையான யோகத்தை பயில முடியாது. எனவே உடலுறவு பற்றி அறியாத போதே சிறு வயதிலிருந்தே பிரம்மச்சாரியம் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. 5 வயது எட்டிய குழந்தைகள் குருகுலத்திற்கு அனுப்பப்படுகின்றனர். அங்கே குருவின் ஆசிரமத்தில் அந்த இளம் சிறுவர்கள் பிரம்மச்சாரிகளாவதற்கு தேவையான கடுமையான ஒழுக்கத்துடன் குருவினால் கற்றுக் கொடுக்கப்படுகின்றனர். அத்தகைய பயிற்சியின்றி எவரும் எந்த யோகத்திலும் தியானத்திலோ ஞானத்திலோ பக்தியிலோ முன்னேற்றம் அடைய முடியாது. இருப்பினும் திருமண வாழ்வின் சட்ட திட்டங்களை கடைபிடித்து தனது மனைவியுடன் மட்டுமே உறவு கொள்பவனும் அந்த உறவில் கட்டுப்பாடுகள் உண்டு. பிரம்மச்சாரி என்றே அழைக்கப்படுகிறான். இத்தகைய கட்டுப்பாடுடைய இல்ல பிரம்மச்சாரியான பக்தி மார்க்கத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஞான மார்க்கத்திலும் தியான மார்க்கத்திலும் இல்லற பிரம்மச்சாரிகளுக்கு அனுமதி கிடையாது. அம்முறைகளில் பாலுறவு வாழ்வினை முற்றிலும் நிறுத்துதல் இன்றியமையாததாகும். அதில் விட்டுக் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. பக்தி மார்க்கத்திலோ இல்லற பிரம்மச்சாரி கட்டுப்படுத்தப்பட்ட பாலுலருக்கு அனுமதிக்கப்படுகின்றான். ஏனெனில் இறைவனின் உயர் சேவையில் அவனே ஈடுபடுத்தும் பக்தி மார்க்கம் காம வாழ்வின் மீதான அவனது பற்றுதலை தானாக நீக்க செய்யும் அளவிற்கு சக்தி வாய்ந்ததாகும். பகவத்கீதையில் 2.59 கூறப்பட்டுள்ளது. அடுத்தது, விஷயா மினி வர்த்தந்தே நிகாகராசிய தேகின ரசவர்ஜம் ரசோ பரம் துஷ்வா நிவர்த்ததே. சொந்த முயற்சியின் மூலம் புலனுணர்ச்சியிலிருந்து விலகுகின்ற மற்றவர்கள் வற்புறுத்தப்படுகையில் பகவானின் பக்த உயர் சுவையின் காரணத்தால் இயற்கையாகவே விலகி நிற்கிறான். பக்தனை தவிர வேறு எவருக்கும் அந்த உயர்ந்த சுவையை பற்றிய அறிய முடியாது. விகதபி கிருஷ்ண உணர்வில் முழுமையாக இல்லாதவன் பயமின்றி இருத்தல் இயலாது. கட்டுண்ட ஆத்மாவின் ஞாபகம் தெரிவடைந்திருப்பதால் கிருஷ்ணருடன் தனது நித்திய உறவை மறந்திருப்பதால் அவனிடம் பயம் உள்ளது. பாகவதம் 11:2-37 கூறுகிறது. பயம் கதியா பினிவேஷத சியாத் ஈஷாத் அபேதஸ்ய விபரியோ அசம்ருதி. கிருஷ்ண உணர்வே அச்சமன்ற நிலைக்கான ஒரே அடிப்படை. எனவே பக்குவமான பயிற்சி கிருஷ்ண பக்தனுக்கு எளிதானதாகும். மேலும் யோக பயிற்சியின் இறுதி இலட்சியம் இதயத்தில் உள்ள இறைவனை காண்பதே என்பதால் கிருஷ்ண உணர்வின் எல்லா யோகிகளிலும் தலை சிறந்த யோகியாகிறான். இங்கே கூறப்பட்டுள்ள யோகத்தின் கொள்கைகள் இன்றைய நாட்களில் பிரபலமாக விளங்கும் பெயரளவு யோகா மையங்களில் கொள்கைகள் இருந்து வேறுபட்டவை ஆகும். ஹரே கிருஷ்ணா. இங்க இப்போதைக்கு இருக்க ஸ்டேஜ் யோகா மையம் ரொம்ப டிஃப்ரெண்ட். நான் இதுக்கு முன்னாடி தவிர அந்த ஸ்லோகம் ஐ forgot to explain. நார்மலி ஸ்லோகம் எக்ஸ்பிளைனே பண்றது இல்லைன்னா இது என்னது, இந்த ஸ்லோகத்தோட எக்ஸ்பிளனேஷன் சூச்சோ தேசிய பிரதிஷ்டாப்பிய ஸ்திர மானச. அது என்னது, யோகத்தை பயில என்ன பண்ணமாம், தனியாக இடத்துல போயிட்டு அதுல உட்கார்ந்து நிலத்துல தர்பை புல்லை பரப்பி, நிலத்துலனா கொஞ்சம் உயரமா இருக்கணும். அதனை மாந்தோலாலும் தர்ப புல்ல போட்டு அதுக்கு மேல மாந்தோலாலும் மூடி மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவும் இருக்கக்கூடாது, தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப உயரமாக இருந்தனாக்கா சான்சஸ் ஆஃப் ஃபாலிங், ஏன்னா தூக்கம் வந்துடுதுன்னா விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ரொம்ப தாழ்வாக இருந்ததுன்னா புழு பூச்சி ஏதாவது பூச்சி கடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால கொஞ்சம் உயரம், அது ஜாஸ்தி உயரமா இருக்கும். புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மீது ஸ்திரமாக அமர்ந்து மனம்
மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயிலணும். இந்த மாதிரி இவ்வளவு எல்லாம் வந்து அவன் பண்ணினாதான் யோகத்தை பயிலறதுக்கு இதெல்லாம் வேணும். அப்புறம் இந்த பர்பட்ல அதை பத்தி ஒன்னும் ஜாஸ்தி போகல. ஏன்னா திஸ் நாட் யோகா கிளாஸ் கிடையாது இல்லையா. அப்ப அது இருந்ததுனாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா டீட்டெயிலா நம்ம வந்து பக்தியை பத்தி தான் படிக்கிறோம். ஆக்சுவலி பகவத்கீதா இந்த பக்தியோட இதுல பண்றதுனால படிக்கிறதுனால யோகாவை பத்தி ஜாஸ்தி இதுல எக்ஸ்பிளைன் பண்ணல. திருப்பி இங்க வந்தோன்னுதான் நினைச்சுனேன், ஓ அது நம்ம சொல்லலையே அப்படின்னு. இதோட என்ன மீனிங் போட்டிருக்கு, உடல் எப்படி இருக்கணும், உடல் கழுத்தெல்லாம் ஒரே நேரா இருக்கணுமா, தலையை நேரடியாக வைத்து மறந்து நாசி நுனியை ஸ்திரமாக நோக்க வேண்டும். இங்க நாசி நுனி போட்டிருக்கு, அதுக்கு முன்னாடி புருவ மத்திய 2 புருவத்து நடுவுல பார்க்கணும் அப்படின்னு. இவ்வாறாக கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதோட பயமின்றி பிரம்மச்சரிய விரதத்துடன் இதயத்தினுள் உள்ள என் மீது அப்படின்னா பகவான் மீது இதயத்துல என்னது பரமாத்மா ரூபமா பகவான் இருக்கார். அப்ப அந்த பரமாத்மா ரூபத்துல தியானம் செய்து என்னையே வாழ்வின் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது பகவான் முடிக்கிறார் அதுல. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்காக்கா, கிருஷ்ணரே வாழ்வின் இறுதி குறிக்கோளாக வச்சுக்கணும். இதயத்தினுள் அமைந்துள்ள இந்த விஷ்ணுமூர்த்தி யோக பயிற்சியின் பொருளாவார். இதயத்தில் அமைந்துள்ள இந்த விஷ்ணுமூர்த்தியை காண்பதற்கு ஒருவன் என்ன பண்ணணும், மெயினா அவன் என்னது பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்கிறான். அவன் வந்து இதுல வந்து பாலுறவு வாழ்விலிருந்து அறவே விலகி இருக்க வேண்டும். அவன் அதனால்தான் வந்து வீட்டை விட்டு விலகி போகணும், இப்போ தனியே வசிக்கணும், தினமும் வீட்டுல வெளியில உடல் உறவு அனுபவித்துக் கொண்டு போலியான யோக வகுப்பொலி அந்த மாதிரி பண்றவங்கள அது வந்து அவங்கள யோகியாக முடியாது. abstain from all this, இந்த இதுல இருந்து வெளிப்படணும் அப்படின்னு. அப்புறம் என்ன பண்றது, பிரம்மச்சரியம் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் ஒருவன் தனது செயல் பேச்சு மற்றும் மனதால் பாலுறவில் ஈடுபடுவதை தடுக்க பிரம்மச்சரிய விரதம் இது உதவுகிறது. அப்புறம் வேற என்ன பத்தி அதனாலதான் சிறு வயதுல இருந்தே இதுல குருகுல்ல வந்து போட்டுடுறாங்க. 5 வயசுலயே போகும்போது என்ன குருகுலத்துல வந்து என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கோ அதையே படிச்சு வளரும் போது என்னது அவனுக்கு இந்த மாதிரி வேற விஷயங்கள்ல நாட்டம் போகாது. அங்கே குருவின் ஆசிரமத்தில் இந்த இளம் சிறுவர்கள் பிரம்மச்சாரிகளாவதற்கு தேவையான கடுமையான ஒழுக்கத்துடன் குருவினால் கற்றுக் கொடுக்கப்படுகின்றனர். அத்தகைய பயிற்சியை எவரும் எந்த யோகத்திலும் தியானத்தினாலோ ஞானத்தினாலோ பக்தியாலோ முன்னேற்றம் அடைய முடியாது. இருந்தாலும் என்னதுனாக்கா பக்தி யோகத்துல கொஞ்சம் லீனியன் பண்ணிருக்கா. இருப்பினும் திருமண வாழ்வின் சட்டத்திட்டங்களை கடைபிடித்து தன் மனைவியுடன் மட்டுமே உறவு கொள்பவன். அந்த உறவிலும் கட்டுப்பாடுகள் உண்டு. அதுலயும் என்னது only to have children you cannot sex அந்த மாதிரி. அப்ப பிரம்மச்சாரி என்று அந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல்ல இருக்கிறவனுக்கு தான் பிரம்மச்சாரிங்கிற இதே பேரு வரும். அப்புறம் என்ன கொடுத்திருக்கு, இத்தகைய கட்டுப்பாடு இல்லாத பிரம்மச்சாரியனை பக்தி மார்க்கத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஞான மார்க்கத்திலோ தியான மார்க்கத்திலோ அந்த இல்லற பிரம்மச்சாரிகளுக்கு அனுமதியே கிடையாது. அவன் ஒரு வாட்டி கல்யாணம் பண்ணானாக்கா ஞான மார்க்கத்துல சரி தியான மார்க்கத்துல அவன் வந்து will be outcasted. நீ வந்து பிரம்மச்சாரி ஆகிறதுக்கு தகுதியே கிடையாது. ஆனா நம்ம பக்தி மார்க்கத்துல இருந்தது நோ ப்ராப்ளம். அதனால இஸ்கான்ல நிறைய மேரிட் மென் ஃபீமேல்ஸ் எல்லாம் இருக்காங்க, மாதாஜியும் எல்லாம் இருக்காங்க பக்தி மார்க்கத்தை இதெல்லாம். அப்புறம் என்னன்னாக்கா இதுலயே லயிச்சுன்னு இருக்கவனுக்கு அந்த வேறு புலன் இன்பத்துக்கெல்லாம் அவனுக்கு வந்து நாட்டமே போகாது. அதனால பக்தி மார்க்கத்துல இது வந்து அலோ. ஓகே, இறைவனின் உயர் சேவையை அவன் ஈடுபடுத்தும் பக்தி மார்க்கம் காம வாழ்வின் மீதான அவனது பற்றுல தானாகவே நீக்கம் செய்த அளவிற்கு சக்தி வாய்ந்ததாகும். அந்த அவ்வளவு வந்து பக்தி தொண்டுல ஈடுபட்டு இருந்தனாக்கா அவன் ஆட்டோமேட்டிக்கா அதுல இருந்து இன்ட்ரெஸ்ட் போயிடும் அவனுக்கு. ஓகே, அதுதான் இம்பார்ட்டன்டா கொடுத்தது. ஃபர்ஸ்ட் ஒன்னவே எல்லா யோகங்களும் தலைச்சிருந்தா யோகி. ஓகே, 6.15 யாரு மாதாஜி? சாந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி மாதாஜி ஒரே ஒரு கேள்வி மாதாஜி. இவரோட தாய் மாமா வந்து இறக்குற ஸ்டேஜ்ல இருக்கிறார் மாதாஜி. இப்ப நான் ஹரிநாமம் சொல்லலாங்களா எப்படிங்க மாதாஜி? புரியல, அவர் இறக்குற தருவாயில இருக்கிறார் மாதாஜி. யாரு மாதாஜி? என் வீட்டுக்காரரோட தாய் மாமா மாதாஜி. இப்ப நான் ஹரிநாமம் சொல்லலாமா? ரெக்கார்டிங். யுஜ்ஜன் ஏவம் சதாத்மானம் யோகி நிதய மானசஹ சாந்திம் நிர்வாண பரமாம் மத் சம்ஸ்தாம் அதிகச்சதி. யுஜ்ஜன் பயிற்சி செய்து, ஏவம் மேற்கூறியபடி, சதா இடையராது, ஆத்மானம் உடல் மனம் மற்றும் ஆத்மா, யோகி நியத மானசக
கட்டுப்பட்ட மனதுடன் சாந்திம் அமைதி, நிர்வாண பரமாம் ஜட இருப்பின் முடிவு, மத்சம்ஸ்தாம் ஆன்மீக வானை இறைவனின் திருநாட்டை அதிகச்சதி அடைகிறான். மொழிபெயர்ப்பு: இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். பொருளுரை: யோகம் பயில்வதன் இறுதி குறிக்கோள் இங்கே தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. யோக பயிற்சி என்பது எந்த ஒரு ஜட வசதியையும் அடைவதற்காக அல்ல, ஜட வாழ்க்கையை முற்றிலுமாக களைவதற்கே. ஆரோக்கியமான வாழ்வை தேடுபவனும் ஜட வாழ்வின் பக்குவ நிலையை விரும்புபவனும் பகவத்கீதையில் யோகியாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மேலும் பௌதிக வாழ்வை களைவது என்றால் சூன்யத்தில் நுழைவது என்று கூறுவதும் கற்பனையே. இறைவனின் படைப்பினுள் சூன்யம் என்பதே கிடையாது. உண்மை என்னவெனில், பௌதீக வாழ்வை களைவதன் மூலம் ஒருவன் ஆன்மீக வானில் இறைவனின் உலகை அடைகிறான். இறைவனின் உலகம் சூரியனுக்கோ சந்திரனுக்கோ மின்சாரத்திற்கோ அவசியமில்லாத இடம் என்பதும் பகவத்கீதையில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. ஜடவானில் இருக்கும் சூரியனை போல ஆன்மீக உலகில் உள்ள எல்லா கிரகங்களுமே சுய ஒளி கொண்டவை. இறைவனின் ராஜ்யம் எல்லா இடங்களிலும் உள்ள போதிலும் ஆன்மீக உலகும் அதை சார்ந்த கிரகங்களும் பரம்தாம உன்னதமான தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பகவான் கிருஷ்ணர் இங்கே தன்னை பற்றி தானே தெளிவாக மத் சித்த, மத் பர, மத் ஸ்தானம் கூறியுள்ளார். அவ்வாறே அவரை அறியும் பக்குவப்பட்ட பூரண யோகி இறுதியில் கோலோக விருந்தாவனம் என்றழைக்கப்படும் அவரது உன்னத திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைய முடியும். பிரம்ம சம்ஹிதையில் 5.37 தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கோலோக ஏவ நிவசத் யகிலாத்ம பூதக. இறைவன் எப்போதும் கோலோகம் எனப்படும் தனது உலகில் வசித்தாலும் தனது உயர்ந்த ஆன்மீக சக்தியின் மூலம் அவரே எங்கும் நிறைந்திருக்கும் பிரம்மனாகவும் இதயத்தினுள் உள்ள பரமாத்மாவாகவும் விளங்குகிறார். கிருஷ்ணரையும் அவரது சுயவிரிவான விஷ்ணுவையும் பூரணமாக அறியாமல் ஆன்மீக வானை வைகுண்டத்தை அடைவதோ இறைவனின் நித்திய உலகினுள் கோலோக பிருந்தாவனத்தினுள் நுழைவதோ எவருக்கும் இயலாததாகும். எனவே கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவனது மனம் எப்போதும் கிருஷ்ண லீலைகளில் ஆழ்ந்துள்ளதால் ச வை மனக கிருஷ்ண பதார விந்த யோக, அவனே பக்குவமான யோகியாவான். வேதங்களிலும் ஸ்வேதாஸ்வதர உபனிஷத் 3.8 நாம் இதையே கற்கிறோம். தம் ஏவ விதித்வாதி மிருத்யும் ஏதி. பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரை புரிந்து கொண்டால் மட்டுமே பிறப்பு இறப்பு என்னும் பாதையினை கடக்க முடியும். வேறு விதமாக கூறினால், யோகத்தின் பக்குவ நிலை என்பது ஜட வாழ்விலிருந்து முழு விடுதலை அடைவதே அன்றி அறியாத மக்களை முட்டாளாக்குவதற்கான உடற்பயிற்சி வித்தைகளோ மாய தந்திரங்களோ அல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இந்த மொழிபெயர்ப்புல நம்ம என்ன படிச்சோம்னா, இந்த மாதிரி ஒழுங்கா உட்காரணும், தலை அதுதானே படிச்சிருந்தாலே ஆக்சுவலா இதெல்லாம் படிக்கிறேன். கழுத்து மற்றும் தலையை நேரடியாக வைத்து நாக்கு படிச்சோமோ இல்ல ஃபுல்லா படிக்கல. நாசி நுனியில ஸ்திரமாக நோக்க வேண்டும். அவ்வாறாக கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதோடு பயமின்றி பிரம்மச்சரிய விரதத்துடன் இதயத்தினுள் உள்ள படிச்சா நினைப்பேன் என் மீது தியானம் செய்து என்னையே வாழ்வின் இறுதி குறிக்கோளாக அந்த மாதிரி யோகா பண்றோம். இந்த மாதிரி இருக்கணும். ஒரு இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும். அதோட கண்டினியூஷன் தான் இது. இங்க என்ன கொடுத்திருக்கு? இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுக்கப்படுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை களைந்து இறைவன் திருநாட்டை கிருஷ்ண உலகத்தை அடைகிறான். இந்த மாதிரி ப்ராப்பரா யோகா பண்றவங்க தான் அடைய முடியும். நான் எவ்வளவு பேர் பண்றாங்க தெரியாது. இப்பதான் போட்டிருக்கேன், இதுலயே போட்டிருக்கு. அவ்வளவுலாம் கரெக்டா அவங்க பண்றது இல்லை அப்படின்னு. ஒன்லி இட் இஸ் லைக் பாடி எக்ஸசைஸ் தான். அந்த மாதிரிதான் இருக்கு. பணம் சம்பாதிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன போட்டிருக்கு? யோக பயிற்சி என்பது ஒவ்வொரு ஜட வசதியையும் அடைவதற்காக அல்ல, ஜட வாழ்க்கையை முற்றிலும் களைவதற்காக தான் நான் போட்டிருக்கு. யோக பயிற்சி ஆரோக்கியமான வாழ்வை தேடுபவனும் ஜட வாழ்வின் பக்குவ நிலையாய் விரும்புவனும் பகவத்கீதை யோகிகளாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. எனது ஆரோக்கியமான வாழ்வை தேடுபவனும் ஜட வாழ்வின் பக்குவ நிலையை விரும்புவனும் கரெக்ட்.
அந்த ஜட வாழ்க்கையில வந்து நல்ல பக்குவ நிலையை அடையணும்னு சொல்லிட்டு பகவத்கீதை அதெல்லாம் வந்து யோகிக்கு வந்து இதெல்லாம் வந்து பகவத்கீதையில சொல்லப்படுது. மேலும் பௌதிக வாழ்வை களைவது என்றால் சூன்யத்தில் நுழைவது. சில பேர் அப்படின்னு சொல்றாங்க, பௌதிக வாழ்வு வந்து சூன்யம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இவங்கன்னா இந்த பகவத்கீதையில இறைவனின் படைப்பு சூன்யம் என்பதே கிடையாது. உண்மை என்னவெனில் பௌதிக வாழ்வை களைவதன் மூலம் ஒருவன் ஆன்மீகவானில் இறைவனின் உலகை அடைகிறான். அவ்வளவுதான் சொல்லலாமே தவிர சூன்யத்துல இருக்கான் அந்த மாதிரி சூன்யம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதுலயும் உலக பௌதிக வாழ்க்கையும் ஒரு வாழ்க்கை தான். ஆனா பகவானோட இதுல இதுல இருந்து விடுபட்டு நம்ம பகவானோட என்னது பகவான் பக்தி பண்ணும்போது பகவானுடைய இலக்கை நம்ம அடைவோம். இறைவனின் உலகம் சூரியனுக்கோ சந்திரனுக்கோ மின்சாரத்திற்கோ அவசியமே இல்லை. அங்க எப்பவுமே பிரைட்டா இருக்கும் பகவானோட கிருபையினால. இல்லாத இடம் என்பதும் பகவத்கீதையில் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. ஜடவானில் இருக்கும் சூரியனை போல ஆன்மீக உலகில் உள்ள எல்லா கிரகங்களுமே சுய ஒளி கொண்டவை. இறைவனின் ராஜ்யம் எல்லா இடங்களிலும் உள்ள போதிலும் ஆன்மீக உலகம் அதனை சார்ந்த கிரகங்களும் பரந்தாம, அதனால உன்னதமான தலைமை பரந்தாமா என்று அழைக்கப்படுகிறது. வேற என்ன கொடுத்து இந்த தன்னை பற்றி தானே தெளிவாக பகவானே சொல்லிக்கிறார். மத் சித்தா மத் பர மத் ஸ்தானம் அப்படின்னு சொல்றார். அப்புறம் அது இதுலயும் இருக்கு, பிரம்ம சமிதிலையும் இருக்கு, தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. கோலோக எவ நிவசத்த அகிலாத்ம பூத. இறைவன் எப்பொழுதும் கோலோகம் எனப்படும் தனது உலகில் வசித்தாலும் தனது உயர்ந்த ஆன்மீக சக்தியின் மூலம் அவரே எங்கும் நிறைந்திருக்கிறார். அங்க இருக்கார், நம்ம மனசுக்குள்ளேயும் இருக்கார், உடல்ல இருக்கிற மனசுலயும் இருக்கார், அப்புறம் எல்லா இடத்துலயும் பரவி இருக்கார். பிரம்மனாகவும் பிரம்மனாகவும் இதயத்தினுள் உள்ள பரமாத்மாவும் விளங்குகிறார். அதுலயும் இருக்கார் கிருஷ்ணரே. அவரது சுய விரிவான விஷ்ணுவையும் பூர்ணமாக அறியாமல் ஆன்மீகவானை வைகுண்டத்தை அடைவதோ அந்த மாதிரி முடியாத காரியம். பகவானை பூர்ணமாக தெரிஞ்சுக்காம ஆன்மீகவானை வைகுண்டத்தை அடைவதோ இறைவனின் நித்திய உலகினுள் கோலோக விருந்தாவன் நுழைவதோ எவருக்கும் இயலாததாகும். அப்ப எப்படி பூர்ண அறிவுனா என்னத்தான், பகவானை பற்றி நல்லா அறியணும்னாக்க இருந்து நாலேஜ் வேணும், கரெக்ட் தான். ஆனா வித் பக்தி ஒன்லி ஞானத்தை பெற்றால் மாத்திரம் நமக்கு வந்து அதெல்லாம் வராது. பக்தியோட நம்ம செய்யணும். எனவே கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவனு மனது எப்பொழுதும் கிருஷ்ண லீலைகள் ஆண்டுள்ளதால் சவை மன கிருஷ்ண பாதாரம் இந்த ஒரு இது பாதாரம்னா என்னது, கால்கள், இது ஃபீட். அவனே பக்குவமா அந்த மாதிரி எப்பவுமே மனசு வந்து பகவானுக்கு சரண பாத கமலத்துல வந்து இது அந்த தியானம் இருந்ததுனாக்க என்னது, அவன் தான் பக்குவமான யோகி ஆவான். வேதங்களிலும் இது கொடுத்திருக்கு, ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்தையும் கொடுத்திருக்கு. எஸ். அப்புறம் பிறப்பு இறப்பு எனும் பாதையை கடக்க முடியும். அந்த மாதிரி நல்லா புரிஞ்சுக்கிறவனுக்கு தான் இந்த மாதிரி பிறப்பு இறப்புங்கிறது இதுல இருந்து சுழற்சியில இருந்து வெளிப்பட முடியும். வேறு விதமாக கூறினால் யோகத்தின் பக்குவ நிலை என்பது எப்படி, ஜட வாழ்வில் இருந்து முழு விடுதலை அடைவது என்று அறியாத மக்களை முட்டாளாக்குவதற்கான உடற்பயிற்சி வித்தைகளோ மாயதந்திரங்களோ அல்ல அப்படின்னு முடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மாதிரி மட்டம் தட்டுறா போலதான். ஆனா இப்ப நடக்கிற யோகா பயிற்சி எல்லாம் பண்றாங்களே அவங்கள மட்டம் தட்டுறோம். ஓகே, இப்ப நம்ம வந்து 15ஓட நிறுத்துறோமா? ஏன்னா எனக்கு வந்து இப்போ கொஞ்சம் வீட்டும் வேலையை ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்றேன். என்னோட அடுத்த கிளாஸ் ஆரம்பிக்கும் இல்லையா 6:45 நிமிஷம்.